ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன தேர்ட் டே. நம்ம இன்னைக்கு வந்து தேர்ட் சாப்டர் படிக்க போறோம். ஓகே, எங்க வந்திருக்கோம்? நம்ம எல்லாரும் இஸ்கான் மங்களூரோட கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். அவரோட இதுதான் மூர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா சேவிச்சுட்டு இன்னைக்கு என்னெல்லாம் படிக்கிறோமோ நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா சாப்டரும் அப்படிதான், எல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்சஸ் தான் நாங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த இதுல என்ன கருத்து இருக்கு நல்லா புரிஞ்சுன்னு படிக்கணுமேனு வேண்டிக்கணும். ஓகே, எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்ல மியூட்லேயே சொல்லுங்க. ஓகே, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. यस प्रभु जी, जानकी रमन प्रभु जी आरंभ. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. प्रणति. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्री गुरोः श्री युधपदकमलं श्री गुरु वैष्णवांस श्री रूपं साख्यातं सहगण रघुनाथ विदं तं जीवं सात्वयिदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदा महेश्वरी विश्वभानु सूदे देवी प्राणमामि हरिप्रिये. वांच कल्पदर्शिष्य कृपा सिंधुश्च एवस पदिनानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिदास जगत्हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महदान्ताय कृष्ण प्रेम प्रदायादे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्वेष नमः. गुरुवे गौर चंद्राय राधिकाय कदालाय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय उत्तले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनि इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्वेश शून्यवादी पाश्चात्य देश धारिणी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपं भक्तावतारं भक्त्याख्यं नमामि भक्तसूत्रकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम. हरे कृष्ण माता जी. थैंक यू सो मच प्रभु जी. ரொம்ப நல்லா படிச்சேன். வெரி நைஸ். எஸ், அப்ப இன்னைக்கு வந்து பகவத்கீதையோட 18 நாட்கள் புரிந்து கொள்ளுங்கள் வகுப்புக்கு தான் நீங்க எல்லாரும் வந்திருப்பீர்கள். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 3. இது என்னது டைட்டில்? இதோட கர்ம யோகா. கர்மான என்னது? ஆக்ஷன். நம்ம செய்கை, நம்மளோட செயல், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. என்ன செயல்? செயல் யோகம். கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். ஏதோ வேலை செய்யறோம், புண்ணியம் வரும். ஏதோ வேலை செய்யறோம், அது தப்பு காரியம் பண்ணோம்னா பாவம் வரும். அந்த மாதிரி செயல் இருக்கவே இருக்கு. அதை தவிர கிருஷ்ண உணர்வில் நம்ம என்னெல்லாம் வேலை செய்யலாம் அதை பத்தி படிக்க போறோம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகராச்சாரியா இதோட இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களோட போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? விடுவிடுன்னு அது மாத்திரம் பார்த்தோம்லாம். 2.1 - 10. ஏன்னா நேற்றுக்கு வரவத்தவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இதுதான் சொல்லிக் கொடுக்க முடியாது. கொஞ்சம் இருக்கு, ரிவிஷனும் பண்ணுவோம்.
ஓகே. சோ அது என்னது ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே காமனாவே சொல்லிடலாம். இப்ப நம்ம வந்து பகவத்கீதை எங்க சொல்லப்பட்டது? பேட்டில் ஃபீல்ட்ல ஒரு வந்து இது சண்டை போடுற இடம் இல்லையா, அந்த குருக்ஷேத்ராங்கிற இடத்துலதான் சண்டை போடுறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் என்ன சொல்றான், இப்ப தேரோட்டி யாரு, அர்ஜுனனோட தேரை ஓட்டுறது வந்து கிருஷ்ணர். சோ அவர் கிருஷ்ணர்கிட்ட சொல்ற, எனக்கு வந்து 2 அணிலையும் யாரெல்லாம் இருக்காங்க, தன்னோட அணியில இருக்கிறவங்க தெரியும், இருந்தாலும் எதிர் அணிலையும் யார் இருக்காங்க எனக்கு பார்க்கணும். இப்ப 2 அணிக்கு நடுவுல என்ன வந்து இது தேரை ஓட்டின்னு போய் எனக்கு பார்க்கணும்னு அங்க போய் பார்ப்பேன். வீராப்பா தான் போறான், எல்லாம் சண்டை போடலாம் அப்படின்னு. அங்க போய் பார்த்தோன்னா எதிர் அணியில யாரு இருக்கா, தாத்தா இருக்கா, பீஷ்மர், அப்புறம் வந்து குருமார்கள் இருக்கா, துரோணாச்சாரியர், அப்புறம் கசன் பிரதர்ஸ் எல்லாம் இருக்கா, வேற ராஜாமார்கள் எல்லாம் தெரிஞ்சவா நிறைய பேர் இருக்கா. ஆஹா, இவாளெல்லாம் நான் கொன்னுடுவேனே, இன்னும் பெரிய நான் பாவ செயல் பண்றதா இருந்தேன், நான் இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இடிஞ்சு போயிடுறான். ரொம்ப வந்து கன்ஃபியூஷன் ஆகி அவன் அப்படியே உட்கார்ந்து விடுறான். என்னால முடியாது, இவாளெல்லாம் நான் வந்து எப்படி நான் கொலை பண்ணுவேன், இவாளெல்லாம் நான் கொண்டு எனக்கு ராஜ்யம் கிடைக்க அவசியமா, அந்த மாதிரி ஒரு நார்மல் ஹியூமன் பீங் மாதிரி அவன் வந்து ரொம்ப கம்பேஷனேட்டா, அவன் வந்து ரொம்ப இறக்க குணம் அந்த மாதிரி காட்டுறாரு. அப்ப அது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம். நேத்துக்கு என்ன, அதுதான் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பார்க்கல, நம்ம இம்பார்ட்டன்ட் ஒண்ணும் பார்க்கல, ஒரு சீன் தான் பார்த்தோம். நேத்துக்கு என்னது, இவர் அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. யாரு? கிருஷ்ணர். நீ நினைக்கிறது தப்பு, நீ வந்து யாரையும் இறக்க வைக்க போறதில்லை, வந்தவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு போய் தான் சேர போறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய சொல்ல போறார். அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கும். சோ வந்து என்னது, நெருக்கடி, இதுதான் நெருக்கடி. ஏன்னா வந்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு போயாச்சு, ஆனா அங்க வந்து சண்டை போட முடியாத நிலைமை. அப்ப என்ன பண்றது, அந்த இக்கட்டான நிலைமை எப்படி தாண்டி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். 1ல இருந்து 10 வரைக்கும். அப்புறம் 11ல இருந்து 30 என்ன பார்த்தோம், என்னது உண்மையான அடையாளம், பகவானுடைய உண்மையான அடையாளம், எப்படி நம்ம வந்து பகவானை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு இருக்கு, அது பார்த்தோம். அப்புறம் 31ல இருந்து 53 என்ன பார்த்தா, 2 கடமைகள். கடமைகள்னா there are 2 ways. இது யுத்தத்துல போனோம்னா எதோ நீ இறந்து போயிடுவாய், தோல்வி, இல்லாட்டா வந்து ஜெயிப்பாய். ஜெயிச்சா என்ன கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும். தோத்து போனா என்ன, நீ சொர்க்கலோகத்துக்கு போயிடுவாய். ஏன்னா அது வந்து புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில தான் சண்டை போடுறாங்க. அது வந்து இது நல்ல இது இருக்கு, என்னது நல்ல நாள், ஏகாதசி, அப்புறம் அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கு. சோ அது வந்து நீ இறந்து போனால் எங்க, நீ வந்து சும்மா இது வீர மரணம் அந்த மாதிரி, அப்போ சொர்க்கத்துக்கு போய் விடுவாய். அப்ப எப்படி இருந்தாலும் வின் வின் சுச்சுவேஷன் தான், நீ வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படி. அப்புறம் 54ல இருந்து 72 என்னது, நீடித்த மகிழ்ச்சி. எது நீடித்த மகிழ்ச்சி? பகவான் சொல்றார் நம்ம செய்து, ஏன்னா அவனுக்கு தெரியும் கடவுள் இவர் கிருஷ்ணர் வந்து நம்ம அத்தை பிள்ளையா இருந்தாலும் பகவான் தான். அப்போ பகவான் சொல்றத அவர் சொல்றார், நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு பண்ணும்போது என்னது, நீடித்த மகிழ்ச்சி கிடைக்கும். பகவானுக்கு வேண்டி இப்ப செயல் புரி, எதுவுமே பகவானுக்கு வேண்டி செஞ்சதுனாக்கா அதுல பாவம் வராது, புண்ணியம் வராது. கண்டினியூஷன் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். சோ நேற்று ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா தான் இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்குதான் நேற்றுக்கே ஆரம்பிச்சாச்சு, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் நிறைய படிக்கலாம். ஓகே, இதுவரை இன்னைக்கு என்ன சொல்ற, துரத்தல் அல்லது செயல். இவர் சொல்ற, இப்ப சண்டை போட நார்மலா என்ன சொல்லுவோம், சண்டை எல்லாம் போடக்கூடாது, யார்ட்டையும் சண்டை போடாது அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா. இவர் என்ன சொல்றாரு, பகவான் இல்லை, உத்திஷ்டா, ஏந்திரு சண்டை போடு, ஏந்திரு சண்டை போடுங்கிறாரே. இது வந்து நார்மலா ஒரு புத்தி உள்ள மனிதன் பண்ணுவனா, இதெல்லாம் கோரமான செயல் இல்லையா, இதை போயிட்டு பண்ண சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்பார். சோ துரத்தல், பகவானை நினைத்து பண்ணனா என்னது, ஃபுல்லா மெடிடேஷன், அப்படிதான் அவர் நினைக்கிறார். அந்த மாதிரி உட்கார்ந்து பண்ணணும், இல்ல அந்த மாதிரி அல்லது செயல், இதர் அந்த மாதிரி மெடிடேஷன் ஸ்டேஜ்ல இருக்கணும், இல்லாட்ட செயல் புரியணும். அது வந்து கன்ஃபியூஷன் அர்ஜுனாக்கு. எல்லாமே எல்லா சாப்டர்லயும் ஸ்டார்டிங் வித் அர்ஜுனோட கொஸ்டின்ஸ். அவர் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கார், ஒரு கொஸ்டின் கேட்பார், நமக்கு தெளிவு வரும். அவர் கேட்க கேட்க பகவான் சொல்லி கொடுப்பார், நமக்கு புரிஞ்சு. அப்ப 3.1ல இருந்து 3.2 என்னது, ஏகம் வத. ஏகம்னா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, எது நான் பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எனக்கு எது நல்லது அது சொல்லுங்க, அது போல நான் பண்றேன் அப்படின்னு சரணடைஞ்சுப்பார். அப்புறம் நெக்ஸ்ட் செகண்ட் என்ன பார்க்க போறோம், நிஷ்காம கர்ம யோகா ஞான. அது வந்து கிரேட்டர் தான் ஞான யோகா. ஞானம்னா என்னது, இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம், ஞானம் பெறோம் இல்லையா, இதை விட பெஸ்ட் என்னது, நிஷ்காம கர்ம யோகா. அப்படின்னா என்ன அர்த்தம், நிஷ்காமனா எனக்கு வேண்டி நான் பண்ணல, நமக்கு வேண்டி பண்ணும்போது அதுக்கு என்ன பேரு, சக்காம. இது நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு வேண்டி பண்றேன். அதுதான் ஒரு கிருஷ்ணா சொல்றேன், நீ வந்து நான் சொல்றேன் அதனால போர் புடி அப்படிங்கிற. அப்ப அந்த மாதிரி பகவானுக்கு வேண்டி நம்ம என்ன காரியம் பண்ணாலும் நான் பகவானை நினைச்சு பண்றேன். எது பண்ணாலும் பகவான் நீ விட்ட வழி, என்னோட டியூட்டி நான் பண்றேன், இதோட என்ன அவுட்கம் வருது இது உங்க கையில தான் இருக்கு, அந்த மாதிரி நினைச்சு பண்ணும்போது என்னது, அதான் பெஸ்ட்ங்கிற பகவான். சோ நிஷ்காம கர்ம தான் பெட்டர் தான் ஞான யோகா. ஞானம்ல பெறறோம், ஆனாலும் நம்ம செய்கை எப்படி இருக்கணும், பகவான் நினைச்சு செய்யணும். அது 3.3ல இருந்து 9 வரைக்கும். நியத்தம் குரு கர்மா, என்னெல்லாம் உனக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அந்த கர்மாவை நீ பண்ணு.
அதுதான் பெஸ்ட். ஆனா எப்படி பகவானை நினைத்து பண்ண. இப்ப ஒருத்தரும் ஒரு ஸ்டேஜ்ல இருப்போம் இல்லையா, சில பேர் 20s இருப்பாங்க. இப்ப நம்ம கிளாஸ்ல 30s 40s 50s ஒரு ஏஜும் ஒரு மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். ஒரு 70-80 வயசுனா இன்னும் பெரிய இது ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. தன்னோட உடம்ப பாத்துக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இருக்கும். இதே யங் ஏஜா இருந்ததுன்னா ஒரு லெஸ் தேன் 20s இருந்தா படிக்கணும், அந்த ஒரு இது இருக்கும். 30-40s எல்லாம் இருந்தா குடும்ப பாரம் இருக்கும், குழந்தை எல்லாம் சின்னது இருப்பான், அவளை படிக்க வைக்கணும். சோ ஒருத்தரும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டோ, உங்களோட என்ன டியூட்டி உண்டோ அதை நீங்க ஒழுங்கா பண்ணுங்க. ஆனா பகவானை நினைத்து நிஷ்காம கர்மா, நான் அதை பண்றேன் எனக்கு என்ன வரும்னு எதிர்பார்க்காம பகவானை நினைத்து பண்ணு. அதுதான் நியத்த குரு. குருன்னா செய், என்னது செய், நமக்கு என்ன டியூட்டி, நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அந்த கர்மா நீ செய். கர்மானா இது அந்த வேலை செயல். அப்புறம் 3வது பாயிண்ட் என்னது, கர்ம காண்டம் கர்ம யோகா. கர்ம காண்டம்னா என்னது, எனிதிங் நம்ம ஒரு நல்ல ஒரு பூஜை, ஒரு யாகம் யஜ்யம் எது பண்ணாலும் கர்ம காண்டம். ஆனா அதுல என்ன இருக்கும், நான் அந்த யாகம் பண்றேன் அதனால எனக்கு என்ன வரும், பணம் வருமா, ஓகே அந்த யாகம் பண்றேன். ஒரு எல்லாருக்கும் சாப்பாடு போடணுமா, அது அப்ப எனக்கு ஏதாவது என்ன கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்குமா, ஓகே நான் அப்ப எல்லாருக்கும் சாதம் போடுறேன், எல்லாரும் சாப்பாடு போடுறேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணத்தை நல்ல காரியம் பண்ணுவோம், அதெல்லாம் கர்ம காண்டா. ஆனா கர்ம யோகான்னு என்னது, பகவானை நினைத்து பண்றது. அப்போ இதெல்லாம் நிறைய வேர்ட் சிமிலரா இருக்கும். நிஷ்காம கர்ம யோகா, கர்ம யோகா, அப்புறம் என்னது நிறைய வரும் அந்த மாதிரி யோகா யோகான்னு தான் வரும். அப்ப அது எல்லாமே பகவானை நினைத்து பண்ணும்போது, பகவான் நினைத்து பண்றதுன்னா என்னது, எல்லாமே அவருக்கு அர்ப்பணம். அதனால நான் இந்த வேலை பண்றேன், இதனால அவுட்கம் எனக்கு ஏதாவது வருமா, ஐ எம் நாட் பாதர். எனக்கு எல்லாம் பகவான் பார்த்துப்பார். நான் பண்ற டியூட்டி இப்ப நாம ஜபம் இப்ப 108 டைம் நம்ம பண்றோம், டெய்லி கிளாஸ்ல பண்றோம். சோ என்ன பண்ணணும், வீட்லயே பண்ணணும். ஓகே நான் பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், அந்த கொஸ்டின் வந்தா போச்சு, புஷ்ஷன போயிடும். நம்ம அப்படி இல்லை, நம்ம டியூட்டி பண்ணணும். அதுக்கப்புறம் பகவானோட டிபார்ட்மெண்ட் அது, நமக்கு என்ன கொடுக்கணும்னு பகவான் பார்த்துக்கணும். சோ பிரவர்த்தித்தம் சக்கரம், நமக்கு நம்ம டியூட்டி என்ன உண்டோ அது நம்ம பண்ணிட்டு இருக்கணும். ஆனா பகவானை நினைத்து பண்ணணும். இல்லாட்டி நம்ம இந்த சூழல்லே இருந்துருப்போம், இறப்பு இறப்புங்கிற சூழல்ல இருப்போம். அதுல இருந்து வெளியில வரத்துக்கு பகவானை நினைத்து தான் பண்ணணும். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னு நேற்றுக்கு நம்ம சொன்னோம். நிறைய கொஸ்டின் ஆன்சர் கொடுத்திருந்தார். ஒரு லாஸ்ட் கொஸ்டின் மாத்திரம் வர்ண சங்கரான்னு வரும். அப்படின்னா அது ஒரு லாஸ்ட் கொஸ்டினுக்கு தான் 3வது சாப்டர்ல ஆன்சர் வருதுன்னு சொன்னோம். அதான் எத் எத் ஆச்சரதி சிரேஷ்ட. அப்படின்னா முன்னோடியா நம்ம இருக்கணும். நம்ம எப்பவுமே we should set an example. இப்ப நம்ம லைஃப்ல எப்படி இருக்கணும், ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம படிக்க கிடைக்கும்னா, ஒரு ஸ்லோகம் படிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில அதை எப்படி எடுத்துக்கணும், அந்த கருத்தை எப்படி எடுத்துக்கணும்னு ஒருத்தரும் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். இது எப்படி எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னா என்னது, அவர் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, நான் இப்படி எல்லாம் இறக்க வச்சுட்டேன்னா அந்த வீட்டுல அவர் அப்பா இதுல வந்திருக்காரு போர் புரியறதுக்கு, அந்த அப்பா இறந்துட்டான்னா அந்த வீட்டுல யார் அப்புறம் இது அந்த லேடி வில் பி விடோட் லேடியா இருப்பா, பசங்க இருப்பாங்க, அவங்களை எல்லாம் யாரு முன்னுக்கு கொண்டு வர்றது, ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் அவ பணத்துக்கு வேண்டி வேற யாரையாவது சார்ந்து இருக்க வேண்டியிருக்கும். அவங்க சும்மா பணம் தருவாங்களா, நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அவங்களுக்குன்னு அப்புறம் வேற குழந்தை பார்ப்போம். இப்ப இதெல்லாம் என்னது, வர்ணசங்கரா. அதர் தேன் பெட்லாக், அதர் தேன் கல்யாணம் ஆகாதிக்கும், நம்ம ஆல்ரெடி கல்யாணம் ஆன அந்த இதுல ஒரு குழந்தை இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இதுலயும் குழந்தை எல்லாம் பிறப்பா. சோ இதெல்லாம் நமக்கு அவசியமா அப்படின்னு அர்ஜுனா கேட்கிறாரு. இவர் சொல்ற அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ ஒரு எக்ஸாம்பிளா இரு, அந்த மாதிரி எல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு நீ எக்ஸாம்பிளா இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான் சொல்ல போற 17ல இருந்து 35 வரைக்கும். அப்புறம் இக வைரினம், நம்மளுடைய எனிமியா இருக்கு, மிகப்பெரிய எதிரி. மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். 36ல 43 என்னது, நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி ஆசை, காமம், அதீத ஆசை. ஒண்ணு வேணும்னா வேணவே வேணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்மளோட பெரிய எனிமி. அந்த மாதிரி நம்ம இதுல சொல்லியிருக்கு. 36ல இருந்து 43 வரைக்கும் நம்ம அதையும் படிக்கலாம். கடவுளை உணரும் 3 நிலைகள் யாவை, இதெல்லாம் தான் நேற்றுக்கு படிச்சோம். யாரெல்லாம் நேற்றுக்கு வரலையோ அவங்களுக்கு குவிக் ரீகேப் தான் அதெல்லாம். இப்ப பகவானை உணர்றதுக்கு 3 நிலைகள் உள்ளது. ஒண்ணு என்ன, பகவானை பார்ப்போம் ஒளி வடிவமா பார்ப்போம். காலையில இருந்து ஒரு சூரிய ஒளி வெளிச்சம் வந்தா ஒரு நல்ல பிளசன்ட் ஃபீலிங். இல்ல வீட்லயே என்ன காலையில் சீக்கிரம் விட்டோம்னா இருட்டா தானே இருக்கும், விளக்கு ஏத்துறது. இப்ப அந்த விளக்கு எதுக்கு ஏத்துறோம், பகவான் தான் போட்டோல தானே இருக்காரு. அப்படின்னா விளக்கு ஏத்துறதுல அந்த ஒளியே நம்ம பகவானை நினைக்கிறோம், அது ஒரு கும்பிடு போடுறோம், அந்த மாதிரி எல்லாம் பண்றோம். அப்ப பிரம்மன் எப்படி, அது பிரம்ம ரூபம். பகவான் எப்படி ரூபம் கிடையாது, அரூப ரூபத்துல, ஆனா வெளிச்ச ரூபத்துல நம்ம பகவான ஒளி வடிவத்துல நம்ம பகவான இது தொழறோம். அது பிரம்மன் ரூபம். அப்புறம் என்னது, பரமாத்மா ரூபம். பரமாத்மா ரூபம் இப்படி இருப்பார், 4 கை ரூபத்தில் இருப்பார். சங்கு சக்கரம் கதை புஷ்பம் அந்த மாதிரி இருப்பார். அவர் எங்க இருப்பார், அந்த 4 கை ரூபத்துல எங்க இருப்பாருன்னா நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயே இருப்பார். அப்புறம் பகவான் ரூபம் எப்படி, 2 கை நம்மள மாதிரி இருப்பார், இங்க போட்டுச்சு. சோ இது ஒளி வடிவம், அது பிரம்மன் ரூபம் சொல்லுவோம். 4 கை ரூபத்துல இருக்கிறது பரமாத்மா சொல்லுவோம்.
நார்மல் ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி இருக்கிறது. 2 கை, அழகான ஒரு முகம், 2 கண்கள், மூக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம ஹியூமன் பீயிங் மாதிரி இருக்கிறது. அதுதான் பகவான் கிருஷ்ணர். இப்ப நம்ம பகவான் என்ன சொல்றா? கிருஷ்ணர் இந்த ரூபத்துல நீங்க வழிபடுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து நம்ம எல்லாம் ஒரு பாடி எடுத்துட்டு இருக்கிற போல, இந்த நம்மள ஆக்சுவலி ஆத்மா தான். நம்மளாம் இருக்கோம். நம்ம அதுவும் போன சாப்டர்ல படிச்சோம். நம்ம யாரெல்லாம் வரலையோ அவங்க புரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாம் பாடி கிடையாது. இந்த பாடி இஸ் ஒன்லி லைக் அ கவர் ஃபார் த ஆத்மா. நம்ம என்ன பண்றோம்? பாடிக்கு மேலேயே ஒரு கவர் போட்டுக்கிறோம். அந்த சட்டை இந்த சட்டை போட்டுக்கிறோம் இல்லையா? ஆனா அந்த சோல் என்ன பண்றது? ஒரு பாடி, ஒவ்வொரு பாடியா போட்டுன்னு இருக்கு. இந்த ஜென்மத்தை இப்ப ஹியூமன் பாடியா இருக்கும். போன ஜென்மத்தை எந்த பாடியா இருந்திருக்கும் தெரியாது. மரமா இருந்தோமா, கரடியா, புலியா, என்ன இருந்தோம் தெரியாது. புழுவா இருந்தோமா, பூச்சியா இருந்தோமா கூட தெரியாது. நீ அடுத்த ஜென்மம் என்ன எந்த ஃபார்ம்ல போகணும்னு தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்தோட கர்மா, எல்லா கர்மா, இந்த ஜென்மம் மாத்திரம் இல்ல, எல்லா ஜென்ம கர்மா வழியும் பார்த்துதான் அடுத்த ஜென்மாவோட உடலை தீர்மானிக்கப்படுறது. சோ இது வந்து இப்ப இந்த ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கிறது வந்து பகவான். சோ நம்ம வந்து பகவானை வந்து ஏன்னா நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால இந்த மாதிரி பகவானையும் ஒரு உருவத்தோட நம்ம வழிபடுறது ஈஸியா இருக்கும். நம்மள மாதிரி உருவாங்க. ஏன்னா நம்மள ரொம்ப பேசிக் ஸ்டெப்ல தான் இருக்கும். நமக்கு எல்லாம் பெரிய ஞானி கிடையாது. ஞானிகள்லாம் எஸ், அவளுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் பகவான், அவளாம் கண்ணை மூடிண்டே அப்படியே வருஷ கணக்குல உட்கார்ந்துருப்பா. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, அப்படி பகவானை நினைச்சுட்டு உட்கார்ந்துருப்பா. நம்மளால எல்லாம் முடியாது. நம்ம இப்பதான் பேபி ஸ்டெப்ல இருக்கோம். ஏதோ 18 நாள் கிளாஸ்க்கு வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் இதை பாக்குறோம், கேட்கிறோம், அப்புறம் நம்ம ருட்டீன் ஆரம்பிச்சிடுறோம். இது முடிஞ்சாச்சுன்னா அந்த லெவல்ல தான் இப்போ இருக்கும். அதனால நம்ம வந்து பகவான ஒரு ஹியூமன் ஃபார்மை நம்ம வந்து வழிபட்டோம்னா என்னன்னாக்கா, அவருக்கு ஒரு அழகா மாலை தொடுத்து போடலாம், தொட்டுடலாம், ட்ரெஸ் பண்ணலாம், நிவேதனம் பண்ணலாம். அவர் நம்ம சாப்பிடுறோமே, அந்த பகவானுக்கு பசிக்குமே, அந்த ஒரு ஃபீலிங்ல எப்போ ஒரு ஹியூமன் ஃபார்மை நம்ம பார்த்தாதான் வரும். சோ அதனால இது வந்து பகவான் வந்து 2 கை ரூபம். இதுதான் 3 நிலைகள் ஆஃப் பகவான். கிருஷ்ணரின் 6 செல்வ வளங்கள் அதை பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம்? கிருஷ்ணருக்கு நிறைய இது இருக்கு, அப்புலன்சஸ் இருக்கு, நல்ல செல்வ வளங்கள் இருக்கு. என்னெல்லாம்? அழகு, அவரை மிஞ்சி, அவருக்கு மிஞ்சி அழகு வேற யாருக்கும் கிடையாது. சோ அழகுல அவர் வந்து மிஞ்சிப்போம். ரொம்ப இஸ் எக்ஸ்ட்ரீம் இன் தட். அழகு, செல்வம், புகழ், வலிமை, அறிவு, துறவி, இந்த 6 இதுலயும் அவர் வந்து இஸ் வெல் நோன் ஃபார் தட். அது அவர் தான் அதுல என்னது கிரேட். ஓகே, சோ இது கொஞ்சம் நினைவு வச்சுக்கோனா திரும்பி திரும்பி வரும், இன் பிட்வீன் வரும். ஸோ கிருஷ்ணா ஹேஸ் ஆல் பியூட்டி, ஆல் வெல்த், புகழ் ஃபேமஸ், வலிமை ஸ்ட்ரென்த், அறிவு இன்டெலிஜென்ஸ், நாலேஜ் சொன்னோம், அண்ட் துறவு ரினன்சியேஷன். அப்ப நாம் இந்த உடலா இல்லை அப்படின்னு வரும். ஏன்? நம்ம வந்து இதுதான் நான் தலைமுடி, இதுதான் நான் கண்ணு, நான் மூக்கு, நான் வாயி, நான் கை, நான் மொபைல், நான் புக்கு, நான் பென்சில், இதெல்லாம் சொல்றோமா? இல்லையே. நம்ம என்ன சொல்றோம்? இது என்னுடைய காது, இது என்னுடைய மொபைல், இது என்னுடைய புக்கு, எல்லாம் என்னுடைய தான் சொல்றோம். அப்ப அந்த என்ன நாங்கிறது யார்? அப்போ நாங்கிறது சோல் தான், நாட் த பாடி. ஏன்னா பாடி கூட நான் பாடி சொல்றது இல்லையே, இது என்னுடைய பாடி தான் சொல்றோம். அப்ப அந்த என்னுடையது யாரு? ஏதோ ஒண்ணு இருக்கணுமே இல்லையா? அதுதான் நம்ம வந்து சோல். இப்போ பாடி என்னது? இட்ஸ் ஒன்லி மேட் ஆஃப் மேட்டர், ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இந்த பஞ்சபூதங்களா ஆனதான் இந்த உடம்பு. அந்த உடம்பு மக்கி போயிடும், அழிஞ்சும் போயிடும். எரிய விட்டாலும் எரிஞ்சு போயிடும். இதுல என்னது மண்ணுல தோண்டி போட்டுனாலும் அங்கேயும் கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒன்லி சோல் தான் வந்து இறக்கவே இருக்காது. அது எப்பவுமே நித்தியமா உள்ளது. இந்த ஒரு பாடியை வந்து போட்டுக்கிறது. சட்டை நம்ம வந்து டெய்லி ஒரு சட்டையை மாத்திரா போல அது வந்து ஒரு பாடியை போட்டுருக்கு. இதுதான் நம்ம நேற்று படிச்சோம். 3.1 யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, யாருக்கெல்லாம் படிக்கணுமோ. பவிதா மாதாஜி இருக்கா? எஸ் மாதாஜி, படிக்கவா மாதாஜி? ஹேண்ட் ரைஸ் ஓகே மாதாஜி. ஒரே ரூல். படிங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுப்பேன். हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच ज्यायसि चेत् कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण माताजी. हरे कृष्णமா. அர்ஜுனன் கூறினார், ஜனார்தனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? எல்லாருக்கும் கேட்கிற கொஸ்டின் தானே. புத்தி உள்ள மனிதன் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி எல்லாம் சண்டை போட, எல்லாரையும் வீழ்த்தி தள்ளு எல்லாம் சொல்லுவோமா? மாட்டோம். ஆனா நீ ஏன் இந்த மாதிரி பண்ண சொல்ற? புத்தி சிறந்தது. பலன் நோக்கு செயல்னா என்னது? சண்டை போட்டா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதான் நீ சொல்ற வந்து பலன் நோக்கு செயல் பண்ணக்கூடாது அப்படின்னு. நம்ம ஒன்னும் எதிர்பார்த்துட்டு பண்ணக்கூடாது, எல்லாம் கடவுள் பார்த்துப்பார், நீ ஜஸ்ட் பண்ணு அப்படிங்கிற. ஆனா இப்போ சண்டை போடாம இருந்ததுனாக்கா ஓகே, நோ பலன் நோக்கு செயல் நான் பண்ணலன்னு. ஆனா நீ என்ன பண்ண சொல்ற? சண்டை போடுங்கிற, ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு வேண்டி சண்டை போடுங்கிற. அது என்னது? அவ்வளவு பெரிய நான் கொல்லணும் எல்லாம் பண்றேன். இப்போ புத்தி உள்ளவன் யாரோ பண்ணுவானா? அப்படி பண்ண மாட்டான். அப்ப ஏன் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்?
அப்படின்னு கேக்குறாரு. யாரு? அர்ஜுனன். நம்மள மாதிரி தான் அவரும் நார்மல் இன்டெலிஜென்ஸ்ல நமக்கு வர கொஸ்டின் தான் அவருக்கு வருது, அவர் கேட்கறார். எஸ், சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहय शिव मे तत् एकं वद निश्चिन्त्य येन श्रेयो अहम् आप्नुयाम्। हरे कृष्ण। எஸ், அப்ப அடுத்தது என்ன கண்டினியூ பண்றார், என்ன சொல்றார்? உங்கள் தெளிவான அறிவுறுத்தல்களால் என் அறிவு திகைத்து போய்விட்டது. நீங்க சொன்ன இந்த அட்வைஸ் எல்லாமே கேட்டு கேட்டு எனக்கு திகைப்பதான் இருக்கு. என்ன சொல்றீங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே, இன்னும் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனவே எது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தயவு செய்து தீர்க்கமாக சொல்லுங்கள். ஏக்கம் வத, ஒரு சொல் சொல்லுங்க, நான் வந்து ஃபாலோ பண்றேன். கன்ஃபியூஸ் மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க, அதையும் சொல்லி இதையும் சொல்லி பண்ணு அப்படின்னா எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு. ஐம் ஜஸ்ட் நார்மல் ஹியூமன் பீயிங். எனக்கு வந்து என்ன எனக்கு என்ன பயனுள்ளதா இருக்குமோ அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். எஸ், ஷியாமலா தேவி மாதாஜி. ஓ இல்ல, இது ஒரு நிமிஷம் இருங்க, இதுக்கப்புறம் ஸ்லோகம் மர்ம படிக்கலாம். ஏக்கம் வத, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏக்கம் வத, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு. இப்ப வந்து ஒண்ணுன்னா என்னது? இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். எல்லா இடத்தையும் வழி காட்டுறது, இந்த வழியும் போ, இந்த வழியும் போய், இந்த வழியும் போகணும். அப்ப நம்ம எந்த வழிக்கு தான் போவோம்? கன்ஃபியூஸ். அந்த மாதிரி அர்ஜுனா இருக்கான். எல்லா வழியிலும் இந்த மாதிரி இருக்குனாக்க நம்ம எந்த வழிக்கு போவோம்? அப்ப அவன் என்ன, அவன் புரிஞ்சுக்கிற லெவல் டிஃப்ரெண்டா இருக்கு, அவ்வளவுதான். பகவான் கரெக்டா தான் சொல்றாரு, ஆனா அவர் புரிஞ்சுக்கிறது இல்ல. என்ன சொல்றாரு? 2.11 இருந்து 2.30 என்ன சொல்ற? ஞான யோகம், ஞானத்தை வழங்குறாரு பகவான். ஞானம் என்னது? நாலேஜ் சொல்றேன். என்னது? நாம் உடல் அல்ல, நாம் வந்து ஆத்மாதான். அப்ப நீ வந்து சண்டை போட்டால் இந்த உடம்பு விழுந்து விடும், ஏன்னா பிறந்திருக்கு, அது வந்து அழியவும் போடும், இது போயிடும், அது அந்த மாதிரி சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்ற? 2.38 இருந்து 53 என்ன சொல்ற? புத்தி யோகம்னா என்னது? இது ஞான யோகம் தான், ஆனா வித் பக்தி. என்ன சொல்ற? பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. நீ பக்தியில நீ என்ன பண்ணாலும் உனக்கு பாவ புண்ணியம் வராது அப்படின்னு சொல்ற. அப்ப இவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன். இப்ப நம்மளும் அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும், ஆனா போக நமக்கு தெரிஞ்சு போயிடும். எப்ப நீ என்ன பண்ணணும்? சண்டை போடணுமா வேண்டாமா? சண்டை போட்டாலும் வந்து இத பக்தியோட செய் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா என்ன சொல்றீங்க? நான் உடல் அல்ல, ஆத்மா. அப்போ அந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? மெடிடேஷன் மோட்ல இருக்கணுமா? பகவானை நினைக்கணும்னா எனக்கு இந்த மாதிரி மெடிடேஷன் உட்கார்ந்துட்டு செய்யணுமா அப்படின்னு கேட்கறாரு. ஆனா பகவான் அதுக்கு பதில் சொல்றார். எஸ், ஷியாமலா தேவி மாதாஜி படிங்க. சரி மாதாஜி। ஹரே கிருஷ்ணா. कर्मेन्द्रियाणि सम्यग् आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् मूतात्मा मिथ्याचारः च उच्यते। வெரி நைஸ், நல்லா படிக்கிறார் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அப்போ இது Thank you. மித்யாச்சாரம். எனக்கு இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணிருக்கேன்னா, நீங்க டெய்லி குவிஸ் எழுதுங்கோ. குவிஸ்ல எல்லாம் இதெல்லாம் கேட்கலாம். இதெல்லாம் ஆப்ஜெக்டிவ் டைப்ஸ் தான், சும்மா மார்க் பண்ணுங்க. 4 ஆன்சர் கொடுத்துருப்பா, எது கரெக்டோ அது வந்து டிக் பண்ணும், அவ்வளவுதான். சோ இது வந்து மித்யாச்சாரம்னா என்னது கேட்டிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆக்சுவலி என்ன கொஸ்டின் கேட்டுதான் தெரியாது, நீங்க பாக்கணும். சோ இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வேர்ட் நான் மார்க் பண்ணேன். இப்போ மித்யாச்சாரம்னா என்னது? பாசாங்குக்காரர். என்னது? செயலின் புலன்களை கட்டுப்படுத்துபவர், ஆனால் உணர்வு பொருள்களின் மீது வசிக்கும் ஒருவர் நிச்சயமாக தன்னை ஏமாற்றிக் கொள்கிறார் மற்றும் பாசாங்குக்காரர் என்று அழைக்கப்படுகிறார். அப்படின்னு என்னது? அவர் வந்து காவி உடை உடுத்தின்னு இருக்கார், எஸ், தாடியெல்லாம் வளர்த்தின்னு இருக்கார், கமண்டலம் இருக்கு, எல்லாம் பாக்குறதுக்கு ஒரு சுவாமிஜி மாதிரி இருக்கார். ஒரு நல்ல ஒரு என்னது ஜபா பண்றா போல மெடிடேஷன் எல்லாம் பண்றாரு, அப்படி தோன்றது. ஆனா என்னது? புலன்களுக்கு இது கண்ட்ரோல் கிடையாது. மொபைல்ல பேசிட்டு இருக்காரு, ஊருக்கு பம்பெல்லாம் பேசிட்டு, இந்த கையில ஒரு சிகரெட் இருக்கு. இப்ப புலன்களை கட்டுப்படுத்தாம வெறும் வெளிவேஷன் மாத்திரம் வந்து சுவாமிஜி மாதிரி இருந்ததுனாக்கா அது வந்து பாசாங்குக்காரர். அப்ப எப்படி இருக்கணுமா? புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். புலன்கள், மனசு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு பகவான் இடத்துல வச்சாதான். அதுக்கு நீங்க வேஷம்லாம் கட்டிக்கவே வேண்டாம். நம்மள மாதிரி நார்மல் பீப்புளா இருக்கலாம், காவி உடையெல்லாம் உடுத்திக்கலனாலும் பரவாயில்ல. எல்லாரும் வீட்டு ஆபீஸ் போறாங்களா, நம்மளும் ஆபீஸ் போகலாம், எல்லாம் நம்ம வேலையெல்லாம் பண்ணலாம். ஆனா மனசு மாத்திரம் எங்க இருக்கணும்? பக்தியில இருக்கணும். பகவானை நினைத்து எல்லா செயல்களும் பண்ணணும். இவன் என்ன பண்றாரு? நல்ல வேஷம் கட்டியாச்சு, ஆனா பகவான் பேர்ல ஈர்ப்பு கிடையாது. அவன் வந்து மொபைல்ல பேசுறதும் சிகரெட் ஊதுறதுமா இருக்கான். சோ இந்த மாதிரி வந்து பாசாங்குக்காரர் அப்படின்னு சொல்றான். எஸ், வேற யாருக்கா படிக்கணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். பிரபுஜி படிக்கலாமே, ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறா? हरे कृष्ण माताजी। படிங்க. नेदम गुरु कर्मत्वम कर्म ज्यायो है अगर्मणः शरीर यात्राभि सदे न प्रसीदेत अगर्मणः। அகர்மணः, எஸ்.
உங்கள் பரிந்துரைக்கப்பட்ட கடமையை செய்யுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கோ அந்த செயல் பண்ணுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னேன், இப்போ நமக்கு என்ன, இப்போ டிபெண்ட்ஸ் ஆன் ஈச் ஆஃப் அஸ். நம்ம எந்த ஏஜ் குரூப்ல இருக்கோமோ அது போல நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி மாறிட்டே இருக்கும். சின்ன பசங்களா இருந்தாலும் நம்ம டியூட்டி என்னது, படிக்கணும். அவர் காலேஜ் இருந்தாலும் படிக்கணும். கொஞ்சம் அப்புறம் வேலைக்கு போறவங்களும் வேலைக்கு போகணும். நம்ம ஒரு மாதிரி மிடில் ஏஜ்னாக்கா குடும்பத்தையும் பார்த்துக்கணும், பணமும் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். நல்ல வயசாயிடுச்சுனாக்கா சம்பாதிக்கிறதெல்லாம் வேண்டாம், நம்ம உடம்ப பார்த்துட்டு யாருக்கும் உபதிரம் இல்லாம நம்ம மட்டும் முடங்கி பகவான் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு கடமை இருந்து அதை நம்ம செய்யணும். இதுவும் ஒரு கடமை தான். பகவானுக்கு யாகம் யஜ்ஞம் பண்றது ஒரு கடமை தான். சோ உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமையை செய்யுங்கள். வேலை செய்யாமல் இருப்பதை விட அவ்வாறு செய்வது நல்லது. ஒண்ணுமே செய்யாம உட்கார்ந்து ஏதோ நமக்கு முடிஞ்சதை இந்த மாதிரி யோகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணலாம். நம்மளோட கடமையை பண்ணணும். வேலை இல்லாமல் ஒருவரின் உடலை கூட பராமரிக்க முடியாது. வேலை இல்லாம ஒருத்தனை உட்கார்ந்துட்டுனா என்ன பண்ணுவோம்? முடியவே முடியாது. ஏன்னா உள்ள ஆத்மா ரொம்ப ஆக்டிவ். அந்த ஆத்மா இந்த உடலை என்னத்துக்கு ஏத்துட்டு இருக்கு. எல்லா ஆத்மாவும் என்ன பண்ண, அந்த ஆத்மா மாத்திரம் அப்படி சுத்தின்னு இருக்காது. அது ஒரு உடலை எடுத்துக்கும். ஹியூமன் பீயிங் இல்லைனாலும் ஒரு கரடியோ சிங்கமோ ஒரு அனிமலோ பேர்டோ மரமோ ஏதோ ஒரு உருவத்தை எடுத்துக்கும். அது மீன்ஸ் அந்த உருவம் அந்த பாடிக்குள்ள போகும். அப்புறம் ஆக்டிவா இருக்கணும். அதுக்கு ரொம்ப ஆக்டிவ். அப்ப அது இருக்கும்போது என்னது, ஒன்னும் செய்யாமலாம் இருக்கவே முடியாது. பாடி எடுத்துன்னு போனா அது ஆக்டிவா இருக்கிறதுக்கு தான் இருக்கும். சோ நம்ம ஒண்ணும் பண்ணாம இருக்கிறத விட நம்ம யாகம் யஜ்ஞம் ஏதோ பகவானை நினைத்துட்டு அந்த மாதிரி பண்றது நல்லது. அதுதான் அகர்மண, பகவானை நினைத்து பண்றது. வேற யாரு படிக்க போறேன்னா சொல்லுங்க, இல்லாட்ட நான் யாரு கேட்கணும், டைம் வேஸ்ட் ஆகும். வேற ஒண்ணும் இல்ல, நான் படிச்சுனே போறேன். ஓகே. யஜ்ஞாதா கர்மணோ அன்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கஹ சமாச்சர. அப்படின்னா விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்படின்னா இப்ப யாகம் யஜ்ஞம் பார்த்தோம் இல்லையா, முன்னாடி பிக்சர்ல அந்த மாதிரி பண்றது எல்லாமே பகவானுக்கு போய் சேரும். என்னது, ஓம் சொல்லிட்டு எல்லாம் ஆகூத்தி எல்லாம் கொடுப்பா. இந்த ஃபயர்ல எல்லாம் இப்படி போடுவான். ஓம் சொல்லிட்டு என்ன இருக்கும், அந்த ஸ்லோகத்தை என்ன வருதோ அதை சொல்லி அந்த இதுல போடுவா. அதெல்லாம் பகவான் பேர்ல சொல்லி பண்ணும்போது என்னது, விஷ்ணுவிற்கு என்ன சொல்லியிருக்கானாக்கா, நம்ம எல்லாம் கிருஷ்ணர் விஷ்ணு எல்லாம் ஒண்ணுதான். அப்ப நம்ம என்ன சொல்றோம் அதெல்லாம் அங்க போய் சேரும். கொரியர் மாதிரி தான். அந்த ஃபயர் இஸ் லைக் கொரியர். இந்த ஃபயர் பகவான் என்னது, அவர் கொரியர் சர்வீஸ் தான். நம்ம என்ன சொல்லி அதை போடுறோமோ அது அப்படியே போயிட்டு அவர் அந்த பகவான் கொண்டு போய் கொடுத்துடுவார். அது கணபதினு இருக்குன்னா அந்த கணபதிக்கு போய் கொடுப்பார். வேற என்ன சிவன் போட்டா அந்த சிவன் பகவானுக்கு போய் கொடுப்பார். வேற யாரு கிருஷ்ணன் சொன்னா கிருஷ்ண பகவானுக்கு போய் கொடுப்பார். அந்த மாதிரி இப்ப அங்க என்னெல்லாம் அர்ப்பணிக்க பண்றோமோ அந்த கொரியர் சர்வீஸ் அந்த அவர் ஃபயர் காட் தான் பண்ணுவார். சோ அந்த விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் அப்படின்னா யாகம் யஜ்ஞம் ஜபா, இவன் நம்ம ஜபா பண்றது கூட பகவானுக்கு போய் சேரும். கண்டிப்பா போய் சேரும். அது நிறைவேற்றப்படலாம்னா நிறைவேற்றப்படுகிறது. மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. வேற இதை தவிர பகவானோட நாம ஜபம் பண்றதை விட என்னது யஜ்ஞம் எல்லாம் பண்றதை விட வேற என்னெல்லாம் செயல் பண்றோமோ அதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்துகிறது. பந்தம்னா என்னது, பாவம் புண்ணியம். எதை பாவம் கிடைக்கும் இல்லைன்னா புண்ணியம் கிடைக்கும். ரெண்டுமே நம்மள பந்தப்படுத்துறது தான். நம்ம இவ்வளவு நாளா என்ன நினைச்சிருந்தோம், புண்ணியம் நல்லதுதானே, புண்ணியம் சம்பாதிக்கிறது நல்லதுதானே அப்படின்னு. இல்ல, புண்ணியம் சம்பாதிக்கிறது இஸ் லைக் earning lot of money and going to a picnic. இப்ப நம்ம நிறைய புண்ணியம் சம்பாதிச்சோம்னா என்ன பண்ணுவோம்னா, இந்த உடல் இறந்தப்பறம் என்ன பண்ணுவோம்னா, புண்ணியம் நிறைய சம்பாதிச்சுட்டா என்ன பண்ணுவோம், மேல் உலகத்துக்கு போவோம். அங்க போயிட்டு அப்சராசு வல்லரம்பா ஊர்வசியெல்லாம் ஆடிட்டு இருப்பா. அதெல்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கிளாஸா தேவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க கூட உட்காந்து சோமரசம் எல்லாம் குடிச்சு அவ கூட நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஆனா எவ்வளவு காலம் வரைக்கும் என்ஜாய் பண்ண முடியும், அந்த பாவம் தீர்றது, புண்ணியம் தீர்றது வரைக்கும். புண்ணியம் எவ்வளவு இருக்குன்னா அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு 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 அப்புறம் டிப்ளீட் ஆகி என்னது ஒரு நாளைக்கு 0 ஆயிடும். அப்ப என்னது, திரும்பி அங்க இருக்க முடியாது. கீழே போ, இடத்துல போ, திரும்பி பிறவி எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி பிறவி எடுக்கணும். நமக்குதான் இங்க பிறவி எடுக்க வேண்டாம். நம்மளுடைய நோக்கம் என்னது, பகவானோட உலகத்துல இருந்து வந்திருக்கோம், நமக்கு அங்கதான் போகணும். இந்த உள்ள ஆத்மா துடிக்கிறது. நான் எப்ப அங்க போவேன், இந்த செயல்கள் உடம்ப வச்சு நான் பண்ண பாக்குறேன். ஆனா இந்த மனுஷன் மறந்து போய் பகவான் எல்லாம் மறந்து அவனுடைய இதுல பௌதிக ஆசைகள்லயும் சுத்தின்னு இருக்கான். பௌதிக ஆசை எல்லாம் பண்ணும்போது என்னது, கோபம் தாபம் எல்லாம் வரும். நமக்கு பகவானை நினைத்து பண்றதுதான் நல்ல செயல். பாக்கி எல்லாமே நமக்கு இதுதான் இது என்னது, ஒரு கஷ்டத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பெர்மனன்ட் ஹாப்பினஸ் எல்லாம் கிடைக்காது. ஏதோ மொபைல் வாங்கினா நன்னா இருக்கு, அந்த ஒரு மோமெண்ட்ரி ஹாப்பினஸ் இருக்கும். 2 நாளுக்கு அப்புறம் ஆச்சுன்னா அதே பிராண்டு அதே இதுல இன்னும் பெட்டர் குவாலிட்டி ஆனா கம்மி பிரைஸ்ல டிஸ்கவுண்ட்ல வைக்கிறானா போச்சு, அந்த சந்தோஷம் எல்லாம் போயிடும் நமக்கு. இந்த ஆஃபர் 2 நாள் வெயிட் பண்ணிருந்தா இந்த ஆஃபர்ல நம்ம வாங்கிருக்கலாமேன்னு தோணும். சோ நம்ம ஹாப்பினஸ் எல்லாமே அந்த மாதிரிதான். சோ நம்ம பௌதிகத்தை அந்த மாதிரிதான் காம்படிஷனா இருக்கும். ஒரு நிலைத்து உள்ள ஹாப்பினஸ் இருக்காது, நிலைத்து உள்ள துக்கமும் இருக்காது. துக்கமும் வரும் சுகமும் வரும். அந்த மாதிரிதான் நம்ம உலகத்துல இருக்கும். சோ இந்த பௌதிக உலகத்துல என்னது,
இது வரும், நிறைய துக்கங்கள் வரும், சுகம் வரும் எல்லாம். சோ இது வந்து இதெல்லாம் பந்தப்படுத்தும். பாக்கி என்ன செயல் பண்ணாலும் நம்மள வந்து சுக துக்கங்கள்ல பந்தப்படுத்தும், பாவ புண்ணியத்துல பந்தப்படுத்தும் அந்த மாதிரி. எனவே குந்தியின் மகனை, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, பகவானின் திருப்திக்காக செய். என்ன எடுத்தாலும் பகவான் பண்ணி, ஏதோ குக்கிங் பண்ணோமா ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, உங்களுக்கு வேண்டி பண்ணியிருக்கேன் பகவானே, நீங்க எடுத்துக்கங்க. நீங்க வந்து நல்லா பகவான் கண்ணூர்ல பண்ணி நம்ம வந்து ஒரு ஹரே கிருஷ்ணா, இன்னும் ஸ்லோகம் தெரியலைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லி அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அது பிரசாதமா மாறிவிடும். இப்ப கோயில்ல எல்லாம் என்ன பண்றா, அவங்களுக்கு நிறைய ஸ்லோகம் தெரியுமா இருக்கும், அப்ப அந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லி நிவேதனம் பண்ணி திரும்பி அவங்க பிரசாதமா விநியோகம் பண்றா இல்லையா. நமக்கு அவ்வளவு எல்லாம் தெரியலைனாலும் தெரிஞ்ச ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி பகவான் அர்ப்பணம் பண்ணி அதை நம்ம சாப்பிட்டோம்னா அது பிரசாதமா மாறிவிடும். சோ அது வந்து அவரது திருப்திக்காக, அது சாப்பாடு மாத்திரம் இல்ல, என்ன நம்ம செயல் பண்ணாலும் பகவானுடைய திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். எதுவுமே பகவானை திருப்தி செஞ்சு நம்ம பண்றோம்னா என்ன ஆகும், அதுல வந்து பாபமும் வராது, புண்ணியமும் வராது. நமக்கு ரெண்டுமே வேண்டாம். புண்ணியம் படிச்சாலும் என்ன சொன்னேன் இல்லையா, மேல் உலகம் போயிடுவோம். அதெல்லாம் இந்த பிக்னிக் போறவள் தான் ஒரு 10,000 ஒரு 50,000 வச்சுட்டு ஒரு கொடைக்கானல் தான் சம்மர் வந்திருக்கேன், கொடைக்கானல் ஊட்டிக்கு போறோம், நல்லா என்ஜாய் பண்றோம். 10 நாள் இருப்போம், 20 நாள் இருப்போம், இல்ல 15 நாள் இருப்போம். அந்த 50,000 கரைஞ்சு ஒரு 1000 வரைக்கும் வந்தப்பறம் என்னது பயம் வந்துடும். இனிமேலாம் இருக்க முடியாது. ஏன்னா எங்க ஹோட்டல்ல வந்து கொடுக்கணும் பைசா, சாப்பாடு பைசா கொடுக்கணும். வீட்டுக்கு வந்துடுவோம், வீட்டுக்கு வந்து திரும்பி வேற அடுத்த வெக்கேஷன் போறதுக்கு திரும்பி சம்பாதிக்கணும். அந்த மாதிரிதான் நம்ம புண்ணிய கணக்கும் அப்படிதான். புண்ணிய கணக்குலயும் என்ன, மேல் உலகம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அது முடியும் போது திரும்பி இந்த உலகத்துல வந்து திரும்பி பிறப்போம். பாவமும் அப்படிதான், பாவ செயல்களும் பண்ணினோம்னா கீழ் உலகத்துக்கு போவோம். கீழ உலகத்துல போயிட்டு நல்லா அனுபவிச்சு வெண்ணெயில வதக்கி எல்லாம் உண்டு. ஒரு கருட புராணம் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் படிச்சா நமக்கு புரியும். சோ அதெல்லாம் முடிஞ்சு எல்லா பாவம் எல்லாம் முடிஞ்சாச்சு, உனக்கு எல்லா பனிஷ்மெண்ட் ஓவர். இப்ப ஜெயில போட்டுட்டு 10 years இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு அந்த 10 வருஷம் முடிஞ்சுட்டு எல்லாம் பெரிய வெற்றியோட வந்துட்டு எல்லாம் முழங்கி பெரிய இது வரவேற்கிறாப்புல எல்லாம் வரவேற்பாங்க சில பேர். அவன் போனதே ஏதோ தப்பு செயல் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்கான், தண்டிக்கப்பட்டிருக்கான். ஆனா அவன் வெளியில வந்தோட பெரிய ஒரு ஹீரோ வெளியில வராப்புல வெல்கம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி வந்துட்டு என்ன, திரும்பி இந்த உலகத்தை வந்துடணும். திரும்பி இங்க வந்து என்ன, திரும்பி ஒரு பாவம் புண்ணியம் இதுலயே பாப்போம். எப்போ மேல போறது, நமக்கு மேல் உலகத்துக்கு போனோம், பகவானோட உலகத்துக்கு போனோம்னா இந்த பாவமும் வேண்டாம் புண்ணியமும் வேண்டாம், டைரக்டா பகவானோட உலகத்துக்கு போனோம்னா அக்கர்மா, தட் மீன்ஸ் பகவானை நினைத்து உள்ள வேலைகளை நம்ம செய்யணும், அவரோட திருப்திக்காக நம்ம செய்யணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். அப்ப எப்படி இருக்கணுமா, நம்ம இப்ப இந்த உலகத்துல இருக்கோம், எப்படி இருக்கணும், பற்றற்ற நிலையில நம்ம எல்லா வேலைகளும் செய்யணும். ஃபேமிலி இருக்கும், எல்லாம் இருக்கும், கரெக்ட் தான். அப்படி உயிரை கொடுத்து நான் உனக்கு வேண்டி இவ்வளவு சம்பாதிக்கிறேன், உனக்கு வேண்டி நான் இவ்வளவு எல்லாம் பண்ணி நாளைக்கு நீ பார்த்துப்ப இல்லையா, அந்த எக்ஸ்பெக்டேஷனே வேண்டாம். நம்ம பசங்களுக்கு வேண்டி பண்ணணும், என்னோட கடமை பண்றேன். அவன் பார்த்துப்பனா இல்லையா அது எனக்கு தெரியாது, அது பகவான் எனக்கு நல்ல அருள் புரிஞ்சு அவர் வந்து அந்த மாதிரி வழிபடுவார். அந்த மாதிரி இருக்கணும். பசங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க கூடாது. இல்ல நம்ம அம்மா அப்பா இருக்காங்க கூட, வயசானவங்க இருக்காங்க, யார் வாட்டவர், அவங்க கிட்ட இருந்து யாருகிட்ட இருந்து எதிர்பார்க்க கூடாது. அந்த மாதிரி இப்போ நீ ஒரு ஆன்மா என்பதை உணர்ந்து பற்றற்ற மனநிலையில் கடமையை மாற்றம் நம்ம செய்யணும். இதனால நமக்கு என்ன கிடைக்கும், எதிர்பார்க்க கூடாது. இது இந்த தாமரை இலையில ஒரு தண்ணி விழுந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி டிட்டாச்சா இருக்கணும். சோ கர்மாவின் வகைகள் என்னெல்லாம், கர்மானானது கர்மா அப்படின்னு ஒரு வேலை. என்ன வேலை செய்யணும், நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருள் தளத்தில் நல்ல வேலை. நல்ல வேலைன்னா யாருக்கும் ஹெல்ப் பண்றது தெரியும் இல்லையா. நல்ல வேலைன்னு என்னது, நம்ம பாவ செயல் இல்லாம புண்ணியம், ஒரு மாதிரி நல்ல வேலை பண்ணணும், டெஃபினட்டா ஒரு புண்ணியம் வரும் நமக்கு, அதுதான் கர்மா. விகர்மா என்னது, கடவுளின் சட்டங்களை மீறுதல், தப்பான செயல்கள் தெரியும், தப்பு பண்றோம் தெரியும், திருடுறது, பொய் சொல்றது, பொறாமப்படுறது, இதெல்லாம் தெரியும். இந்த நிறைய குடும்பத்துல இருக்கே, இது பண்ணிடணும், இது 4 பசங்களுக்கு ஒரு லேண்ட் கொடுக்கணும்னா இல்ல அதை விட எனக்கு ஜாஸ்தி வேணும்ல போராடுவா. வருஷ கணக்குல அந்த கோர்ட் கேஸ் அவ லாயர், அவன் அந்த என்னது யாரு சம்பாதிக்கிறான், இந்த நம்ம சண்டை போடுறதுல அந்த லாயர் சம்பாதிச்சு. அந்த மாதிரி நிறைய ஒரு குடும்பத்துல ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டேன். சோ விகர்மா இதெல்லாம் தப்பான செயல், கடவுளின் சட்டங்களை மீறுதல், அதெல்லாம் விகர்மா செயல். அதெல்லாம் நம்ம பண்ண நமக்கு வந்து பாவம் தான் இன்க்ரீஸ் ஆகும், இதுல நமக்கு புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இதுவும் நமக்கு கெடுதல், இதுவும் கெடுதல். ஏன் ரெண்டுமே முடிஞ்சு கொடுத்தனாக்கா திரும்பி இந்த உலகத்துல பிறப்போம். அப்ப என்ன பண்ணணுமா, நம்ம அக்கர்மா பண்ணணும். அக்கர்மானா என்னது, எந்த எதிர்வினையும் ஏற்படாத பக்தி நடவடிக்கை, தியாகங்கள், எனிதிங் நம்ம என்ன பண்ணினாலும் பகவானோட திருப்திக்காக நான் செய்யறேன், அந்த மனப்பான்மையோட பண்ணோம். இப்ப யாருக்கோ ஹெல்ப் பண்றோம்னால என்னது, பகவான் எனக்கு கொடுத்துருக்க, எக்ஸஸா இருக்கு என்கிட்ட,
நான் அதுல இருந்து எடுத்து நான் கொடுக்குறேன், என்னால முடிஞ்சது, எனக்கு கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீ எனக்கு கொடுத்துருக்க, அதனால அவளுக்கு வந்து நான் தானம் பண்றேன். எனிதிங், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்க, ஹெல்ப் பண்ணிட்டு அதனால பண்றேன். நான் பண்றேங்கிற எண்ணம் வரக்கூடாது. பகவான் எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு, அவளுக்குலாம் ஹெல்ப் பண்ண. அந்த மாதிரி பண்ணோம்னா என்ன ஆகும்? அகர்மா நிலை. பகவானை நினைத்து எந்த வேலையும் பண்ணாலும் அகர்மா நிலையில போயிடும். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது என்னது? பாவம் வராது, புண்ணியம் வராது. அகர்மான வந்து செயலற்ற தன்மை. ஆஸ் குட் as நீ ஒண்ணுமே வேலை பண்ணல, அந்த தன்மையில தான் இருக்கும். சோ அது வந்து நம்மள பகவானோட உலகத்துக்கு சீக்கிரம் கூட்டின்னு போயிடும். இங்க திரும்பி கொடுத்துருக்கா. கர்மானது புண்ணிய செயல், அதனால இன்பம் கிடைக்கும், ஆனா மறுபிறவி நிச்சயமா கிடைக்கும். விகர்மானது பாவ செயல், அதுல துன்பம் கிடைக்கும். துன்பம்லாம் அனுபவிச்சப்பறம் என்னது? கீழே போயிட்டு கீழ் உலகத்துல எல்லாம் போயிட்டு துன்பம் பாவ செயல்களோட இதெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி மறுபிறவி அப்போ அங்கேயும் கிடைக்கும். ஆனா செயலற்ற தன்மை, தட் இஸ் அகர்மா. பகவத்கீதா மாதிரி நம்ம இந்த கிளாஸ்க்கு வருது, பகவத்கீதா எல்லாம் படிக்கிறது, அப்புறம் நிறைய பகவானை நினைத்து பண்றது எல்லாமே அது என்னது? செயலற்ற தன்மை. பிகாஸ் அது ஒன்னும் இஃபெக்ட் வராது நமக்கு. பேரானந்தம், ஆனந்தம் மாத்திரம் இல்ல, அது பேரானந்தம் கிடைக்கும் நமக்கு. அப்புறம் இலக்கை எங்க நம்ம எங்க போயிடுவோம்? ஆன்மீக உலகத்துல போயிடுவோம். எஸ், அது அப்புறம் இதுல வந்து இது வந்து அப்போ அந்த இது அக்கர்மாலே ரொம்ப நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம வந்து ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றோம், இட் இஸ் வெரி ஈஸி, படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படியா நம்ம அக்கர்மா பண்ணலாம்ல தோணும். நான் டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல அது பாகுபாடு பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதான் இது கொடுத்துருக்கேன். செயலின் சிக்கல்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். எனவே தடை செய்யப்பட்ட செயல் என்ன, எந்த செயலற்ற தன்மை என்பதை ஒருவர் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அதனால நமக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா, பகவானை நினைத்து எல்லா காரியம் பண்ணணும். அப்போ டெஃபினட்டா அகர்மா நிலைமையில தான் நம்ம வந்து எல்லா வேலையும் பண்ணுவோம். இப்போ ஒருத்தர் இந்த ஜென்மத்துல இப்ப நம்ம இருக்கோம், ரொம்ப நியூடிட்டி, ரொம்ப நேக்கடா இருக்கலாம் ரொம்ப பிடிக்கும். நேக்கட்னா என்னது? உடம்பு இப்பதான் நம்ம எல்லாம் பாக்குறோமே, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. முன்னாடி மாதிரி எல்லாம் ட்ரெஸ் கிடையாது, எல்லாம் ரொம்ப ஹாப்பியா, தேர் ஆல் வெரி யங். அதனால வந்து உடம்பெல்லாம் காற்றா போல துணி போடணும், அது பேண்ட் போட்டுக்கிறாங்க. எங்கெல்லாம் மறைக்கணுமோ அங்கெல்லாம் கிழிச்சல் வேணும்னு கிழிஞ்ச துணிக்கு அவ்வளவு இது ஜாஸ்தி, விலை ஜாஸ்தி. முட்டு பக்கத்துல கிழிஞ்சிருக்கும், தொட பக்கத்துல கிழிஞ்சிருக்கும், பின்னாடி கிழிஞ்சிருக்கும், முன்னாடி கிழிஞ்சிருக்கும். புதுசு வாங்கும் போதே கிழிஞ்ச துணியா தான் வாங்குறோம், கந்தல் துணியை வாங்குறோம். அது அவ்வளவு விலை ஜாஸ்தி வேற. அது போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாம் தெரியணும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, காலெல்லாம் இருக்குன்னு தெரியறதுக்கு. அதே போல உடம்புல துணி போட்டுக்கணும். அந்த மாதிரி நேக்கடா இருக்க பிடிக்கிறது. அந்த மாதிரி இருக்குன்னு உள்ள பரமாத்மா இருக்கார், பார்த்துட்டே இருக்கார், சாட்சியே உட்கார்ந்து இருக்கார். ஓஹோ, ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு உனக்கு வந்து நேக்கடா இருக்கலாம் பிடிக்கும்னாக்கா, அடுத்த ஜென்மத்தை என்னவா மாறி விடுவோம்? ஒரு ட்ரீயா போயிடுவோம். அந்த ஒரு மரத்துக்கு வந்து துணி போட்டுக்கவே வேண்டாமே, நேக்கடாவே இருக்கலாம். சரி, உனக்கு அதுதான் ஆசைனா அடுத்த ஜென்மத்தை என்னதுக்கு? ஹியூமன் பீங் உனக்கு கொடுத்த ஒரு பிரயோஜனம் இல்ல, நீ பகவானோட நாம எல்லாம் சொல்றது இல்ல, பேசாம நீ வந்து ட்ரீயா வந்து மரமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாரு. அடுத்தது ரொம்ப சோம்பேறியா இருக்கிறவங்க, ஒன்னும் பண்ண மாட்டா, சோம்பேறியா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்னது? அடுத்த ஜென்மத்துல ஒரு கரடி. கரடி எப்படி இருக்கும்? டெட்டி பேர். இந்த குழந்தை எல்லாம் டெட்டி பேரை வச்சு இப்படி அம்மா அப்பாவோட அரவணைப்புல தூங்காது, எல்லாம் டெட்டி பேரை கட்டி பிடிச்சுதான் தூங்கும். இந்த காலத்து ட்ரெண்ட் அப்படி. சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? டெட்டி பேர் ஏன் அப்படி சாஃப்டா இருக்கும், அதோட ஸ்டோன் எல்லாம் நல்லா சாஃப்டா இருக்கும், அதை கோசியா தூங்கிட்டு இருக்கும். சோ அந்த ஓகே, உனக்கு அந்த மாதிரி பிடிக்குமே, அந்த நேரமா படுத்து தூங்க பிடிக்குமா? ஓகே, அடுத்த ஜென்மத்தை உனக்கு கரடியா கொடுத்து விடுறேன். உங்களுக்கு எது ஆசை இருக்கோ வாயில சொல்லவே வேண்டாம், நம்மளோட ஆக்ஷனே காட்டி கொடுத்துரும். பகவானுக்கு உள்ள சாட்சியா உட்கார்ந்து இருக்க பரமாத்மா அவருக்கு தெரிஞ்சு போயிடும். ஓஹோ, உனக்கு இதுதான் பிடிக்கிறதா, ஓகே, நீ கேட்க வேண்டாம், உனக்கு அடுத்த ஜென்மம் கொடுத்துருவேன் அப்படின்னு. அதே போல எல்லாம் கட்டி என்னது வெட்டி கத்தி குத்தி எல்லாம் அது சாப்பிடதான் பிடிக்கும் எனக்கு. ஏதோ வெஜிடபிள் கிடைக்கிறது, கிரீன் வெஜ், அதெல்லாம் பச்சை ஒண்ணுமே இல்ல டேஸ்ட், எனக்கெல்லாம் நல்லா மசாலா போட்டு வெட்டி குத்தி சாப்பிட்டாதான் பிடிக்கும்னா, உனக்கு அதெல்லாம் தான் பிடிக்குமா? சரி, அடுத்த ஜென்மத்துல ஒரு கரடி புலியா பண்ணிடுறேன். ஏன்னா அது எனக்கு சமைக்க தெரியுமா? அது ஒரு மானை பொண்ணு குளிச்சு அப்படிதான் அதுக்கு சாப்பிட தெரியும். ஓகே, அடுத்த ஜென்மத்துல ஒண்ணு அந்த மாதிரி ஒரு பிறவியா கொடுத்து விடுறேன் அப்படின்றான் பகவான். நம்ம கேட்கவே வேண்டாம், அவரே கொடுத்துடுவார். அப்புறம் என்னது? எதையும் சாப்பிடணும், எனக்கு எதை கண்டாலும் சாப்பிடணும், எல்லாம் எனக்கு டேஸ்ட் பார்க்கணும், வாயில எனக்கு நான் பறக்கிறது ஊறுறது எல்லாம் ஒரு கண்ட்ரில நம்ம பாக்குறோமே, அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. எதுவுமே எனக்கு வாயில போட்டு டேஸ்ட் பார்க்கணும். இப்ப என்னது? அடுத்த ஜென்மத்தை பன்னியா போயிடும். பன்னி எங்க இருக்கும்? சாக்கடையில தான் இருக்கும். சாக்கடையிலயும் தேடும் அதுல என்ன இருக்கு சாப்பிடறதுக்குன்னு தேடி எல்லா இடத்துலயும் போய் சாப்பிடும். சோ அந்த மாதிரி இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம எப்படி இருக்கோமோ அதுதான் நிர்ணயிக்கும் அடுத்த ஜென்மத்துல நம்ம வந்து எப்படி மாறுவோம் அப்படின்னு. சோ வி ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். அழகா ஹியூமன் பீயிங்கா ஃபார்ம் எடுத்திருக்கோம். நம்ம இந்த ஹியூமன் ஃபார்ம்ல தான் நம்ம வந்து பகவான் ஒரு நாம சொல்ல முடியும். நம்ம ஒரு கோழி வளர்த்தோம், ஆடு வளர்த்தோம், எனக்கு இது பூனை நாய் என்ன வளர்த்தினாலும் அதுக்கு ஒரு குரங்க வளர்த்தினா கூட ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொன்னோமா? கிளி வளர்த்துறாங்க, அது ஒண்ணு
அதோட அந்த இது என்ன கிளி வாய் இதுல வேணா பேசுமா இருக்கும், ஆனா அது உணர்ச்சியோட பேசுமா? பகவானை நினைத்து நம்ம எல்லாம் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்றாப்புல அதெல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. அது கிளிப்பிள்ளை என்னது, நம்ம சொல்றதை ரிப்பீட் பண்ணும், அவ்வளவுதான். உணர்ச்சியோட எல்லாம் சொல்லாது. அப்ப நமக்கு வந்து அந்த மாதிரி இல்ல, நமக்கு நல்ல ஒரு ஹியூமன் பாடி கொடுத்திருக்காரு, நல்ல திங்கிங் பவர் இருக்கு, நல்லா சொல்ற திறன் இருக்கு, காதால கேட்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ஒன்லி மனுஷனாலதான் முடியும். அந்த மாதிரி நல்ல ஒரு ஜன்மத்தை இப்ப வந்திருக்கோம். நிறைய பல கோடி ஜன்மம் கிருமி புழு பூச்சி எல்லாம் இருந்துதான் வந்திருக்கோம். ஆனா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஜன்மத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பகவானை நினைக்கணும். பகவானை நினைத்து நம்ம வந்து இங்கே விடுபட்டு எங்க போனோம்? கோலோக பிருந்தாவன், எங்க கிருஷ்ணா இருக்காரோ அந்த உலகத்துக்கு நம்ம போகணும். எஸ். அடுத்தது எஸ் மாதாஜி, ஷியாமலா மாதாஜி படி. ஷியாமலா மாதாஜி, ஹரே கிருஷ்ண. पताजी देवान् पावयदानेने देव देवा पावयन्तु वग परस्परं पावयन्तग श्रेयः परम् अवाप्स्यत தே தேவா, நான் தேவதேவா இல்ல, தே தேவா பாவயந்துவா. எஸ், ஹரே கிருஷ்ண. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, தேவதைகள் யாகங்களால் மகிழ்ச்சி அடைந்து உங்களையும் மகிழ்விப்பார்கள். இப்ப நிறைய பேர் யாகம் யஜ்ஞம்லாம் பண்றா. யார நினைச்சு பண்றா? வருணதேவன், அக்னி தேவன், இல்ல டெமிகாட்ஸ். அவெல்லாம் வந்து கடவுள்னாக்கா அவளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கா. அந்த டிபார்ட்மெண்டோட வேலைதான் அவ பண்ணிட்டு இருக்கா. முழு முதல் கடவுள் யாரு? கிருஷ்ணா. கிருஷ்ணாக்கு கீழதான் இந்த இவாளும் ஒரு டிபார்ட்மெண்ட். எல்லாருக்கும் வந்து விளைச்சல்லாம் நிறைய வரணும், அப்ப நீ வந்து மழை கொடு, வருண பகவான் உனக்கு அந்த டிபார்ட்மெண்ட். எல்லாருக்கும் வந்து இது சூரிய வெளிச்சம் வேணும், அது ஓகே, சூரிய பகவான் நீ இதை பண்ண, சந்திர பகவான் நீ இது பண்ண, எல்லாருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? இவரைதான் நம்ம நம்பணும், பகவான் கிருஷ்ணர்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இவரை நம்பினா இவர் தான் நமக்கு எல்லாம் கொடுக்குறாரு. மழை வருணதேவன் இது பூஜை பண்ணாதான் மழை கொடுப்பாரு, அவளையே தான் பண்ணுவா. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுல என்ன பகவத்கீதையில என்ன சொல்லிருக்கு? தேவதைகள் எல்லாம் யாகங்களால் மகிழ்ச்சி அடைந்து மக்களையும் மகிழ்விப்பார்கள். அவர் தான் கொடுப்பா, நம்ம என்னெல்லாம் வேண்டுமோ அவெல்லாம் கொடுப்பா. இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவருக்கும் செழிப்பு ஆட்சி செய்யும். நல்ல வந்து நம்மளும் நல்ல சுபிக்ஷமா இருக்கலாம், அவளும் ஹாப்பியாவா. ஏன்னா நம்ம அவளுக்கு பண்ணி பூஜை பண்ணும்போது தேர் ஆல்சோ ஹாப்பி. அவள் நம்ம வேண்டதெல்லாம் கொடுப்பாங்க, நமக்கு அவள்கிட்ட இருந்து கிடைக்கும் போது நம்மளும் சந்தோஷமா இருக்கும். பண்ணக்கூடாதுன்னு கொடுக்கல, ஓகே. நம்ம வந்து அது எப்பவுமே நினைச்சு பண்ணுவா. பகவத்கீதையில எல்லாம் தப்பு தப்பா சொல்லித்தரா, இல்ல இஸ்கான்ல தான் தப்பு தப்பா சொல்லித்தரா, யாரும் ஒண்ணு தப்பா இல்லை, எது இருக்கோ அதுதான் நம்ம சொல்றோம். அப்ப இதுல எனக்கு கொடுத்துருக்க தேவான் வந்து பகவான் தேவதைகளை வழிபடுறவங்க, தேவதைகள் சந்தோஷமாயி அவெல்லாம் கொடுப்பா, நம்மளும் மகிழ்ச்சியாவும் அவளும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இதை எல்லாம் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் இருக்கு? லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, கணபதி, ஹனுமான், காளி தேவி, சிவன் பகவான், நாராயண பகவான் எல்லாரும் இருக்கா, எல்லா தேவதைகளும் இருக்காங்க. எஸ். இப்ப வந்து இப்ப ஒரு செயல் பௌதிக வாழ்க்கையில எப்படி இருக்கும், கர்ம காண்டம்ல எப்படி இருக்கும், கர்ம யோகம்ல எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஒரு செயல் பண்றோம் பௌதிக வாழ்க்கையில, அந்த செயல் என்ன நமக்கு இது கிடைக்கும், நமக்கு அதுல இருந்து இது என்ன ரியாக்ஷன் என்ன வரும்? எதர் பாவம் வரும், இல்லைன்னா புண்ணியம் வரும். நம்ம என்ன செய்கை பண்ணாலும் ஒரு பாவம் வரும், புண்ணியம் வரும். கர்ம காண்டம், கர்ம காண்டம்னா என்னது? நம்மளோட திருப்திக்கு வேண்டி நம்ம செய்யறோம், கர்மா பண்றோம், ஆனா பலன் நோக்கு செயல்களோட எனக்கு ஏதோ வேணும் அதனால பண்றேன், அதுதான் கர்ம காண்டம். கர்ம யோகம்னா பகவானை நினைத்து பண்றது. நமக்கு தெரியாது என்ன பண்றோம் தெரியாது, நான் பண்ணணும் உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், டெய்லி இவ்வளவு ஜபம் பண்றேன், உங்களை நினைத்து பண்றேன், நான் டெய்லி நிவேதனம் பண்றேன் உங்களை நினைத்து, உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு நிவேதனம், உங்களை திருப்திப்படுத்த கோயில் போறேன், அந்த மாதிரி பண்றவங்க தான் கர்ம யோகம். ஓகே. கர்ம காண்ட நான் போறேன் கோயிலுக்கு, நான் 10 தேங்காய் உடைச்சேன், பிள்ளையாருக்கு 10 தேங்காய் உடைச்சேன், எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அந்த மாதிரி நினைச்சு பண்றது கர்ம காண்டம். ஓகே. இப்ப செயல் ஒர்க் பண்றோம், அப்ப பௌதிக வாழ்க்கையில என்ன வரும்? பாவம் வரும், இல்ல புண்ணியம் வரும். கர்ம காண்டம் ஒரு இது பலநோக்கு செயல்களோட பண்றான், அதுவும் என்ன கிடைக்கும்? பாவமும் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். பாவமின்மைதான் இது, புண்ணியம் பாவம். கர்ம யோகம் பகவான் நினைத்து பண்ணுவது பாவமின்மை, புண்ணியமின்மை. அந்த மாதிரி நமக்கு வந்து ரெண்டுமே அஃபெக்ட் ஆகாது. அது வந்து பகவான் நினைத்து பண்றோம், கர்ம யோகம், அது ரெண்டுமே அஃபெக்ட் ஆகாது. விருப்பம், அப்ப பௌதிக வாழ்க்கையில என்னது? சுயநலம், நமக்கு வேண்டி வேணும், எனக்கு வேண்டி, நான், என்னுடைய மக்கள், எனக்கு ஒரு வீடு வாங்கினேன், எனக்கு ஒரு புடவை வாங்கினேன், எனக்கு ஒரு நக்லஸ் வாங்கினேன், அந்த மாதிரி நான் சுயநலத்தோட இந்த பௌதிக வாழ்க்கையில ஒரு விருப்பம் இருக்கும். கர்மகாண்டிஸ், தட் இஸ் கர்மகாண்டத்துல இருக்கிறவங்க என்னது? பலநோக்கு செயல்களை எல்லா வேலையும் பண்ணுவாங்க. கர்ம யோகத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? பற்றின்றி கடமையை செய்வான். அவன் வந்து பகவானை நினைத்து செய்வான், அதுல அவனுக்கு பற்றுதல் இருக்காது, ஏன்னா பகவான் பார்த்துப்பார், நமக்கு என்னத்துக்கு அதை டென்ஷனே வேண்டாம், அந்த டிபார்ட்மெண்ட் பகவானோட, என்னோட டியூட்டி நான் பண்றேன், அப்புறம் பகவான் பார்த்துப்பாரு. கர்மயோகி, இதுதான் கர்மயோகம். செயலை பற்றிய அறிவு,
இந்த பௌதிக வாழ்க்கையில என்ன நினைக்கிறான், நான் அனுபவிப்பாளன், நான் இதெல்லாம் பண்றேன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன், தான தர்மம் பண்ணினேன், உங்க பேர்லாம் கொட்டை எழுத்துல வந்திருக்கா, எல்லாரும் பாத்தீங்களா, திருப்தி ஆச்சா, எல்லாரும் எனக்கு ஷேக்கன்லாம் கொடுக்கவே, நான் என்ன பண்ணினியே, ஃபர்ஸ்ட் கிளாஸா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ரொம்ப என்ன ஜெயன்னு பண்ணிட்டேன் அப்படின்பா. அதெல்லாம் ஒரு பெருமை நமக்கு. இதெல்லாம் பௌதிக வாழ்க்கையில நடக்கப்பட்டது. கர்ம காண்டி சென்னது, அதுலயும் அதேதான். நான் அனுபவிப்பாளன், நான் பண்ணினேன், அந்த ஒரு ஓங்கி இருக்கும் அதெல்லாம். ஆனா கர்மயோகத்துல பண்றோம் எப்படி இருப்போம், தன்னை உரிமையாளராக கருதுவது இல்லை. ஏதோ பகவான் கொடுத்துருக்கா நான் கொடுத்தேன், நான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போனேன், அவர் என்ன கொடுத்திருக்காரு, எனக்கு நான் கொடுக்குறேன், என்கிட்ட கொடுக்கலன்னா நான் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாமே பகவானை சார்ந்து அவன் பண்ணுவான், பகவானை நினைத்துதான் அவன் பண்ணுவான். அடுத்து பகவான் மீதான நம்பிக்கை. பௌதிக வாழ்க்கையில் எப்படி இருக்கும், பகவானை மறந்தவர், ஏன்னா பாக்கியுள்ள விஷயங்கள் இருக்குமே அதுல ரொம்ப நாட்டம் விடும். நிறைய இருக்கு நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு தான். ஒண்ணும் இல்லைன்னா மொபைல் இருக்கவே இருக்கு. மொபைல திறந்தா என்ன இல்ல, அதுல பாட்டுல இருந்து மியூசிக்ல இருந்து என்னது வீடியோ என்ன, யூடியூப் என்ன, அப்படி ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்கும். சோ பகவானை மறந்து பாக்கி எல்லா செயல்களுக்கும் நிறைய வந்தாச்சு, கேட்ஜெட்ஸ் வந்தாச்சு, 24 மணிக்கு அதுல போயிடும். ஆனா இது கர்ம காண்டம்லயும் அதுவும் அதே இருக்கும். பகவானை உபயோகப்படுத்துவார், ஆனா பகவானை நினைப்பார், ஆனா தன்னோட சொந்த விருப்பத்துக்கு வேண்டி நான் பண்றேன், உங்களுக்கு வேண்டி பூஜை பண்றேன், ஒரு 4 மாலை ஜபம் பண்றேன், ஆனா எனக்கு என்ன கொடுப்பீங்க, நான் ஒரு மாசம் அது பண்றேன், எனக்கு நல்ல மார்க் கிடைக்குமா, எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னு நினைப்போம், வேலைக்கு அப்ளை பண்றோம், எனக்கு அந்த வேலை கிடைக்குமா, இல்ல காலேஜ் அட்மிஷன் கிடைக்குமா, ஒண்ணும் இல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், நல்ல பதவி உயர்வு கிடைக்குமா, நான் 4 மாசம் வேணா ஜபம் பண்றேன், எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, நல்ல சம்பளம் கிடைக்கும், இதை எதிர்பார்த்துதான் பகவானை யூஸ் பண்றான். யாரு, கர்ம காண்டத்துல இருக்கிறோம். ஆனா கர்ம யோகத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்போம், பகவானால் உபயோகப்படுத்தப்படுவார், பகவானுக்கு வேண்டி செய்யறேன், அப்ப பகவான் தான் இவனை யூஸ் பண்ணுவான், நல்லா பண்ணி எனக்கு வேண்டி நிறைய ஜபம் பண்ண அப்படின்னு பகவான் தான் சொல்லி அவன் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு வேண்டி என்ன பண்ண அது எனக்கு தெரியாது, அது பகவான் பார்த்துப்பார், நான் பண்ணிட்டு இருக்கேன். இது கர்ம யோகம். நல்லா அந்த டிஃபரன்சியேஷன் தெரியும். அப்புறம் அடையும் பலன்கள் என்னது, பௌதிக வாழ்க்கையில என்ன, அதோட நம்ம என்ன வேலை பண்ணாலும் என்ன நமக்கு வரும், நரகம் அல்லது ஸ்வர்க்கம் கிடைக்கும். இந்த ஜென்மம் முடிஞ்ச அப்புறம் நமக்கு நல்ல செயல் நான் ஸ்வர்க்கம் போகும், தீய செயல்கள் பண்ணா நரகம் போகும். கர்ம காண்டம்னா என்னது, எல்லாமே பக்தியோட தான் பண்ணுவாங்க, ஆனா எதிர்பார்த்துட்டு பண்ணுவாங்க. ஆனா நல்ல காரியம் தானே, ஒரு ஜபம் பண்றேன், நிறைய தேங்காய் உடைக்கிறேன், எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன், எனக்கு நல்லது பண்ணீங்கன்னா நல்ல காரியம் தானே பண்றான், அப்ப அவனுக்கு பெரும்பாலும் சொர்க்கம் கிடைக்கும். ஆனா அது முடிஞ்சோட திரும்பி இங்க பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா கர்ம யோகத்துல பகவானை நினைத்து பண்ணும்போது அவனுக்கு என்ன கிடைக்கும், முக்தி. ஏன்னா ஒண்ணுமே இல்லையா, அக்கௌண்ட் ஒண்ணுமே இல்லையே, ஜீரோ அக்கௌண்ட் தான், ஒன்னும் பாவமும் கிடையாது புண்ணியம் கிடையாது. அப்போ அவன் அக்கர்மா நிலைமையில பண்ணிட்டு இருக்கும்போது என்னது, அவனுக்கு முக்தியே கிடைக்கும். அனாலிசிஸ் போட்டிருந்தது. சோ I just explain. யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பச்சந்த்யாத்ம காரணாத். அப்படின்னு என்னது, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். பகவானுடைய பக்தர்கள் அப்படின்னு டிவோட்டிஸ், கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, தினமும் பகவானுக்கு இத நிவேதம் பண்ணுவாங்க. காலையில இருந்து ஒரு பால் காய்ச்சி பகவானுக்கு பால் வச்சாச்சு, அப்புறம் நம்ம டிஃபன் ஏதாவது பண்ணுவோம், டிஃபன் வைக்கணும் பகவானுக்கு. அப்புறம் சரி, அப்புறம் சமையல் பண்ணும்போது சாப்பாடு நல்லா சுத்தமா தான் பண்ணோம்னா, குளிச்சுட்டு தான் நம்ம எல்லாம் படுத்தோம், டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பகவான் தர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம அதை சாப்பிடும்போது என்னது, அவன் அந்த மாதிரிதான் பண்ணுவோம். ராத்திரி ஏதாவது பண்ணுவோம், டிஃபன் ஏதாவது பண்ணோம்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கோம். அப்ப இதனால என்ன ஆகுது, பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஏன்னா முதல்ல நிவேதனம் பண்ணிடுறான். எல்லாம் யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால், யாகம் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். எனக்கு இது நல்லா பிடிக்கும், இன்னைக்கு நான் இந்த பொருள் பண்ணிருக்கேன், இந்த வாட் எவர் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் பண்ணிருக்கேன், எனக்கு இது இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் சாப்பிடணும்னு ரொம்ப நாக்கு கேட்கறது, நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா என்னது, நமக்கு பிடிக்கும் அதனால சாப்பிடுறோம். அப்ப என்னது, பாவத்தையே உண்கிறார்கள். அவ தனக்கு தன்னோட புலன் இன்பத்துக்காக வேண்டி அது என்ன, நம்ம அது புழவை இது என்னது, சட்டை போட்டினாலும் சரி, சாப்பாடு இருந்தாலும் சரி, எனிதிங் நம்மளோட புலன் இன்பத்துக்கு வேண்டி பண்ணினோம்னா அது பாவம் தான் நம்ம செய்யறோம்னு அர்த்தம். அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடலாமே, பகவான் அள்ளி எடுத்து சாப்பிட்டுன்னு போயிட்டே இருக்க போறாரா, ஒண்ணும் கிடையாது. பகவானுக்கு காட்டணும், பகவானை நம்பி நீங்க கொடுத்திருக்கீங்க, அதுல இருந்து நான் உங்களுக்கு ஏதாவது பிரசாதமா நிவேதனம் பண்றேன், அதை நீங்க நல்லா அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாவம் தான் அவர் எதிர்பார்க்கிறார், லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் அவர் எதிர்பார்க்கிறார். சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, நம்ம நம்ம பாவங்கள்லாம் இது போய்விடும், பாவங்களிலிருந்து நம்ம விடுபடுவோம். எஸ்.
अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. அனைத்து உயிரினங்களுக்கும் அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யும் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. ஒரு எறும்பு, அந்த எறும்பு கூப்பிட்டு வந்து ஒரு சாப்பிடுன்னு சொல்லவே வேண்டாம், காக்காவோட காக்கா காக்கான்னு கூப்பிடணும். எறும்பு ஒரு சின்னதா ஏதோ ஒரு சக்கரை போட்டு வச்சு ஒரு 2 மினிட்ஸ் பார்த்தோன்னா எறும்பு வரும். எங்கிருந்தா எறும்பு கூட்டம் வந்ததுன்னே தெரியாது. அது வந்துடும், அதுக்கு எப்படி மொப்பம் பிடிச்சுன்னு வரும் தெரியாது. இவ்வளவு சின்ன எறும்பு, அதுக்கு உடல் எவ்வளவு சின்னது, வாய் எங்க இருக்கு, மூக்கு எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனா அது கரெக்டா மொப்பம் பிடிச்சுன்னு வந்துடும். அதுதான் எறும்போட இது. அப்ப அந்த எறும்புக்கும் சாப்பாடு வேண்டியிருக்கு, யானை மாதிரி பெரிய உருவம் இருக்கிறதுக்கும் சாப்பாடு வேண்டியிருக்கும். எல்லா உயிர் வாயுகளுக்கும் ஒரு மரம் ஒரு செடி எல்லாத்துக்கும் தண்ணியாவது ஊத்தணும். அதுகளுக்கு என்னது, தண்ணி கொடுத்தா கூட போறோம் அந்த செடிக்கெல்லாம். சோ அது சாப்பாடு வேண்டியிருக்கு. சோ எல்லாம் அந்த அனைத்து உயிரினங்களுக்கும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யும் உணவு தானியங்களை சார்ந்துதான் வாழ்கிறது. மழை பெஞ்சாதான் தானியங்கள்லாம் விளையும் இல்லையா? அப்ப அந்த மழை எப்படி வரும், அதான் கொடுத்துருக்கீங்க. யக்ஞம் தியாகம் செயல்திறனால் மழை உருவாகிறது. யாகம் யக்ஞம் வரும். இவ்வளவு கோயில்லாம் இருக்கே, இவ்வளவு ஒரு கோயிலும் அவ்வளவு யக்ஞம் யாகம் எல்லாம் பண்றாங்க. அதனாலதான் மேகம் எல்லாம் ஃபார்ம் ஆகி அந்த மேகத்துல இருந்து மழை பெஞ்சு இந்த தானியங்கள் எல்லாம் விளையாடுது. சரி, இந்த யாகம் யக்ஞம் எப்படி பண்றாங்க? மேலும் யக்ஞம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. ருக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதர்வண வேதா, நிறைய வேத புஸ்தகங்கள் இருக்கு. அதுல என்ன மாதிரி சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அவங்க யக்ஞம் பண்றாங்க. அந்த யக்ஞத்துல இருந்து இதெல்லாம் மேகம் எல்லாம் ஃபார்ம் ஆகி மேகம் எல்லாம் உருவாகி அந்த மேகத்துல இருந்து நமக்கு மழை கிடைத்து அந்த மழையில இருந்தா நமக்கு வந்து தானியங்கள்லாம் உற்பத்தியாகி அதை நம்ம வந்து சமைச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தேங்க்யூ பகவான். நம்ம மெயினா என்ன கொடுக்குறோம், பகவான் சாப்பிடுன்னு அவர் நம்ம வீட்டுல வந்து சாப்பிடறதுக்கு வர்றாரு இல்லையே. அவர்கிட்ட இப்போ கோயில்லாம் நிறைய இருக்கு, நிறைய நம்ம ஒரு பீத்தல் ஒரு கொஞ்சமா கொடுக்கறதுக்கு வேண்டி அவருக்கு நம்ம வீடு தேடி வரப்போறாரா? இல்ல, அவருக்கு நிறைய சப்பன் போகம். நார்த்ல எல்லாம் போச்சுன்னா டெய்லியே 56 ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க. சப்பன் போக் அப்படின்னு ஃபேமஸ். நம்ம எல்லாம் ஏதோ கொஞ்சமா பண்றோம். ஆனா நம்ம பகவான் என்ன சொல்றாரு, ஆசையா கொடுங்க, டிவோஷனா பண்ணுங்க, அதுதான் சொல்றாரு. கண்ணூர்ல பண்ணி பகவான் கொடுத்து நீங்க இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கீங்களே, அதுக்கும் நாங்க என்னால முடிஞ்ச ஒரு கொஞ்சம் காணிக்கை மாதிரி இப்படி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம தான் சாப்பிட போறோம். பகவான் என்னதை ஒரு கண்ணால சாப்பிடுவார், அவ்வளவுதான். இதெல்லாம் அது ஒரு சைக்கிள் மாதிரி. அப்ப அவர் தான் இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல இந்த யாகம் யஜ்யம் பண்றோம். அந்த யாகம் யஜ்யம் பண்ணி நமக்கு மழை மேகங்கள்லாம் உருவாருது. அந்த இது மேகங்கள்ல இருந்து நமக்கு தானியங்கள்லாம் உற்பத்தி ஆகுது. இந்த தானியங்கள்ல இருந்து நம்ம வீட்டுல வந்து சமைச்சு பகவானுக்கு திரும்பி ஒரு தேங்க்ஸ் கிவிங்கா நம்ம வந்து அது கொடுக்குறோம், ரிட்டர்ன் பண்றோம். அது ஒரு சைக்கிள். அதுதான் இங்கேயும் கொடுத்திருக்கு, தியாகத்தின் சுழற்சி. பகவான் என்ன பண்ற, இந்த இதெல்லாம் எழுதிருக்கிறது எல்லாமே பகவான் சொன்ன ஸ்ருதி வாக்கியங்கள். ஸ்ருதி ஸ்மிருதி அப்படின்னு ரெண்டனும் இருக்கும். ஸ்ருதினா காதால கேட்டு இந்த இவாள்லாம் எழுதியிருப்பா. இந்த ரிஷி முனிவர்கள்லாம் அந்த காலத்துல அப்படி அவ்வளவு தேஜஸ் அவளுக்கு. இந்த அசிரியர் மாதிரி சொல்றத அவ காதால கேட்டு அப்படி எழுதுவா. யாரும் எடுத்து சொல்லி ஏதோ பார்த்து காப்பி எல்லாம் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே நம்மளோட அவ்வளவு பவர்ஃபுல். அதுல இருந்து நான் என்னெல்லாம் எழுதிருக்கேன், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் கடமைகள் நான் என்னெல்லாம் பண்ணணும். இந்த இப்ப புத்திரகாமேஷ்டி யாகம் நம்ம ராமாயணத்துல படிச்சிருக்கோம் இல்லையா. பிள்ளை பெறணும்னு கிழந்து ஏதோ ஒரு யாகம் பண்ணி தான் அவங்க பெற்று இது குழந்தை எல்லாம் பிறந்தது. அதே போல இது என்னது, அஸ்வமேத யாகம். இப்ப நம்ம இதுல சுதர்ஷன ஹோமம் எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் இங்க இருக்கு, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. அப்ப அதெல்லாம் பார்த்துதான் வந்து கடமைகள் செய்யணும். இதுல கடமைகள்னா அவனோட டியூட்டியும் பண்ணும், இந்த மாதிரி யாகம் யஜ்யமும் பண்ணணும். இந்த மாதிரி யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணும்போது என்னது, மேகங்கள்லாம் கூடி மழை வரும். மழையில இந்த தானியங்கள் உற்பத்தி ஆகும். அதுல இருந்து நம்ம இந்த பொருள்கள்லாம் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். பகவான் திரும்பி இந்த வேத ஸ்கிரிப்சர்ஸ் கொடுத்துருவது அதெல்லாம் எடுத்து நம்ம வந்து கடமைகளை பண்ணணும். இதுதான் தியாகத்தின் சுழற்சி. எஸ். 21. यत् यत् आचरति श्रेष्ठः तत् तत् एवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுவார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகம் எல்லாம் தொடர்கிறது. ஒரு பெரிய மனிதர், இப்ப நம்ம வீட்லயே பார்த்தா ஒரு பெரிய மனிதர், தாத்தாவோ பாட்டியும் மாமனார் மாமியார் யாரோ இருப்பாங்க. அவங்க என்ன வழிகாட்டியிருக்காங்களோ அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அது ஒரு குடும்ப இது மாதிரி இல்லையா. அது வந்து இதுதான் எங்க குடும்ப வழக்கம், இப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணோம். அந்த மாதிரி எத்தியத்தாச்சரிதி எப்படியெல்லாம் நம்ம வந்து முன்னோர்கள்லாம் சிரேஷ்டமா நம்ம இதெல்லாம் ஃபாலோ வந்து முன்னோடியா இருந்து பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க அப்படின்னு. சோ வந்து என்ன கொடுத்திருக்கு, சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும், என்ன தரம் அவன் நிர்ணயித்தாலும் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அது வீட்லயா இருக்கட்டும் நாட்டிலயா இருக்கட்டும் அதேதான் வந்து பொருந்தும்.
இங்க வந்து நேச்சுரல் லீடர்ஸ் யாரு, இயற்கையான தலைவர்கள் யாரு? ஃபர்ஸ்ட் நமக்கு பெற்றோர்கள். பெற்றோர்கள் நம்ம சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா எப்படி சொல்றாங்களோ அதை கேட்டுதான் நம்ம வளர்றோம் இல்லையா? அவங்கதான் நம்மளை வந்து இதே கொடுத்துருக்கா, மோல்டு பண்ணிட்டாங்க நம்மள அந்த மாதிரி. அப்புறம் என்னது இது ஆசிரியர்கள். அப்புறம் ஸ்கூலுக்கு எல்லாம் போகும்போது என்னது ஆசிரியர்கள் இப்படி எல்லாம் சொல்லி தரவங்களோ அப்படி நம்ம மோல்ட் ஆயிட்டோம். அப்ப அவங்க வந்து நமக்கு லீடர்ஸ் மாதிரி. அப்புறம் சமூக தலைவர்கள், அப்புறம் இந்த மாதிரி சயின்டிஸ்ட், இவாள்லாம் சமூகத்துல வந்து எப்படி எல்லாம் நமக்கு சொல்றாங்களோ அதை கேட்டு நம்ம சோ புத்திசாலிகள் தங்களுடைய சுயநல விருப்பமின்றி தங்கள் எல்லா வேலைகளையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். அறிவில்லாதவர்கள் தங்கள் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்ற மட்டுமே வேலை செய்கிறார்கள். இப்ப நமக்கு வந்து ஒரு லீடர்ஸ் வேணும், அவ வழி நடத்துவா, அக்கார்டிங்லி நம்ம நடக்கிறோம். இவெல்லாம் வந்து they are supposed to be our natural leaders. ஹரே கிருஷ்ணா. யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கா? பபிதா மாதாஜியா? हरे कृष्ण माताजी। படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. உண்மையில் ஜட இயற்கை 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா தானே செய்பவன் என்று நினைக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள ஆத்மா இல்ல, நாம தான் ஆத்மா. நம்ம மேல வந்து ஒரு உடலை பொருத்தின்னு இருக்கோம். ஆனா அந்த ஆத்மா என்ன நினைக்கிறது? அது ரொம்ப ஆக்டிவ். ஓகே, அது என்ன நினைக்கிறது? நான் தான் எல்லாம் பண்றேன், நான் தான் எல்லாம் ஜப்பம் பண்றேன், நான் தான் வந்திருக்கேன் கிளாஸ்க்கு, அப்படி இப்படின்னு நினைக்கிறதுனோ. நம்ம எல்லா ஆக்ஷனுமே எது நிர்ணயம் பண்றது? இந்த மூணு இது மாயாதேவிகள். ஒண்ணு வந்து சத்துவகுணம் என்ன சொல்லுவா மாயாதேவி? நல்லது பண்ணு, ஜபம் பண்ணு, பகவத்கீதா கிளாஸ்க்கு போ, கோயிலுக்கு போ, இது பண்ணு, நல்ல காரியம்னா பண்றதுக்கு அவ உந்துதல் பண்ணுவா. ரஜோகுணத்துக்காரி என்னது? எல்லாம் ஆக்டிவ், நல்ல காரியம், பகவானோட காரியம்னு இல்ல, பாக்கி எல்லாம் பௌதிக உலகத்துல என்னெல்லாம் இருக்கு எல்லாத்தையும் நான் பங்கேற்கணும், அந்த காம்படிஷன்ல நான் ஃபர்ஸ்ட் வரணும், வேற யாராவது ஃபர்ஸ்ட் வந்தா பிடிக்காது, நான் தான் எல்லாம் நான் பண்ணுவேன், நான் சொல்லிட்டு எல்லாத்தையும் முன்னுக்கு போகணும் அந்த மாதிரி. அப்புறம் இவ வந்து தமோ குணக்காரி. அவ வந்து தமோ குணம் மாயாதேவி எப்படி சோம்பேறியா ஆக்கி விட்டுருவா. இல்ல தூங்க, சோம்பேறியாரு, படுத்துக்கோ, ஒன்னும் வேலை பண்ணாதே, டல்லா அவ வந்து ஆக்குவா. சோ நம்ம வந்து ஒரு சமயத்துல சிலப்போ நம்ம டல்லா இருப்போம், ராத்திரி நேரம் இப்படி சோர்ந்து படுத்துக்கும் போது என்னது நித்ராதேவி ஆட்கொள்றா. அப்படின்னா என்னது தமோ குணக்காரி நல்லா தூங்க வைக்கிறா நம்மள. அந்த ராத்திரி நேரத்துல நம்ம ஆக்டிவா இருப்போமா? மாட்டோம். அது அப்புறம் கதைவர காலையில இருந்து எல்லாம் பகவத்கீதா அட்டன் பண்ணோம், அந்த கிளாஸ் போனோம், இந்த கிளாஸ் கோயிலுக்கு போனோம், எல்லாம் பரபரான்னு இருப்பாங்க. அப்போ இந்த சத்துவகுணத்துக்காரி ரொம்ப ஆக்டிவா நம்மளை எழுப்பிட்டு பண்ணுவா. இது அப்புறம் ஃபுல் டேல இந்த ரஜோகுணக்காரி தான் நம்மள ஆக்டிவ் பண்ண வைக்கிறான். வேற அதை இல்லாம இவங்களோட தயவு இல்லாம நம்ம ஒண்ணுமே பண்றது இல்லை. ஆனா அந்த ஆத்மா என்ன நினைக்கிறதா? நான் தான் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு அது ஃபால்ஸ் ஈகோனால தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா தானே செய்பவன் என்று நினைக்கிறது. எஸ். अर्जुन उवाच अथ केन प्रयुक्तो अयं पापं चरति पूरुषः अनिच्छन् अपि वाष्णेय பலாத் இவ நியோஜிதः. அர்ஜுனன் சொன்னான், ஓ விஷ்ணியின் வழி தோன்றலே, கிருஷ்ணாக்கு ஒரு பேரு விஷ்ணி குலத்துல அவர் வந்திருக்காரு இல்லையா, அந்த குலத்தின் பேரு விஷ்ணி. அதுல வந்து வழி தோன்றலே, ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக ஏற்பட்டது போல பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான். எல்லாருக்கும் தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு, இந்த திருடுறவனுக்கும் தெரியும். ஆனாலும் அவன் முகமுடியெல்லாம் போட்டுப்பான். ஏன் ராத்திரி போறான்? யாரும் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது. ஏன் முகமுடி போட்டுக்கிறான்? என்ன யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது, நான் தப்பு செயல் பண்றேன் அவனுக்கும் தெரியும். இப்படிப்பட்டா நல்லா அடி சவுக்கடி கிடைக்கும் தெரியும், பனிஷ்மெண்ட் கிடைக்கும் நல்லா தெரியும். அப்போ அவன் பண்றான் இருந்தான். அப்ப என்ன தூண்டுதல்ல அவங்க இந்த மாதிரி எல்லாம் செயல்லாம் பண்றாங்க? வலுக்கட்டாயமாக ஈடுபட்டது போல பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறானே ஏன் அப்படின்னு. இது என்னெல்லாம் போட்டிருக்கு? ஆசை, கிரீடு, ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், பிரைட், அட்டாச்மெண்ட், இக்னோரன்ஸ், ஆங்கர், என்வி எல்லாம் இங்கிலீஷ்ல எல்லாம் போட்டிருக்கு. கோபம், அறியாத்தனம், பொறாமப்படுறது, ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் எல்லாம் நான் தான் பெருசு அப்படிங்கிறது, பொறாமை, கிரீடு, லஸ்ட், அதி ஆசை, அந்த மாதிரி. அப்போ அதுக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு? ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ क्रोध ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்தியேனம் இக வைரிணம். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தோமே, எனிமி, மெயின் எனிமி என்னது அப்படின்னு பரமபுஷ்பம் பகவான் கூறுகிறார். இது காமம் மட்டுமே. காமம் அதீத ஆசை, இந்த காமத்துல இருந்தா எல்லாமே ஆரம்பிக்கிறது. காமம்னா என்னது? அவர் ஆசை இஸ் ஓகே, ஏதோ பிடிக்கும் ஆசை, ஆனா ஆசை வந்து காமமா மாறிவிடும். அது அப்போ என்னது? அதுல இருந்தா எல்லா ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது.
இது காமம் மட்டுமே அர்ஜுனா. இது பொருள் மோகத்தின் தொடர்பால் பிறந்து பின்னர் கோபமாக மாறியது. பொருள் மோகம் தான். பகவானை நினைத்து இல்ல இது அதுக்கெல்லாம் காமம் சொல்ல மாட்டோம். இல்ல பொருள், ஏதோ மொபைல் வாங்குறோம், ஒரு புக் வாங்க, ஏதோ சம்திங், அந்த பொருள் மேலதான் அவ்வளவு ஆசை நமக்கு. அதுல ஒரு காமம். அப்ப அந்த காமத்து காரணமா என்ன ஆகுது? அது தொடர்பால் தான் பிறந்து பின்னர் கோபமாக மாறுது. அது கிடைக்கலன்னு கோபம் அது வந்துடும். மேலும் இது உலகின் அனைத்தையும் விழுங்கும் பாவை எதிரி. இது கோபம். கோபம் வந்தா அது எல்லாத்தையுமே விழுங்கிவிடும். அந்த மாதிரி அது நமக்கு இவ வைரினம் அப்படின்னா அதுதான் நம்மளோட பெரிய எனிமி. எது எனிமி? நம்மளோட கோபம். காமத்துல இருந்து ஆரம்பிக்கிற இந்த கோபம். ஆசையின் பல்வேறு நிலைகள். धूमे नाव्रियते वह्निर् यथादर्शो मलेन च यतोल्बेनावृतो दर्भस्तथा तेनेदम् आवृतम्. எவ்வாறு நெருப்பு புகையாலும், இப்ப நெருப்பு இருக்கு, ஆனா தூரக்கேன்னு பார்க்கும்போது நெருப்பு கண்ணுக்கு தெரியாது. நமக்கு என்ன தெரியும்? புகை தான் தெரியும். அந்த புகை நெருப்பை மறைக்கிறா போல. கண்ணாடியில அழுக்கு, இந்த தூசி மறைக்கிறா போல. அப்புறம் கர்ப்பப்பையில இந்த இது குழந்தை இருக்கு இல்லையா, கர்ப்பப்பையில என்ன கொடுத்திருக்கு? ஆசை நிலை. கர்ப்பப்பையில் கரு எப்படி கர்ப்பப்பையில மறைக்கப்பட்டிருக்கோ அது போல நம்ம இந்த பல்வேறு ஆசைகள் உலகத்துல, இந்த ஜட உலகத்துல நம்ம நல்லமோ ஆசை வச்சுருக்கோம். பகவான் அடையறத தவிர பாக்கி எல்லா ஆசைகளும் நம்ம நிறைவேற்ற பாக்குறோம். அதனாலதான் நம்ம மாட்டின்னு இருக்கோம் அப்படின்னு. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். அதனாலதான் நம்ம பகவானை மறந்துருக்கோம். இந்த ஆசைகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விடணும். ஆனா நம்ம கரெக்ட் பாதையில இருக்கோம். இப்ப எல்லாரும் இஸ்கான் பகவத்கீதா கிளாஸ்க்கு வந்திருக்கோம். மெதுவா இதுலயே நம்ம கண்டினியூஸா அட்டென்ட் பண்ண ஜபம் பண்ண என்ன ஆயிடும்? அதெல்லாம் விட்டு போயிடும். நமக்கு அதுல உள்ள பௌதிக ஆசைகள்லாம் விட்டு போயிடும். இப்ப என்ன இருக்கும்? 8:30 மணிக்கு ஒரு சீரியல் போகுமே, இது எப்ப மாதாஜி முடிக்க போறாங்க? அந்த சீரியல் நல்லா போயிட்டு இருக்கு. ஜெயா டிவியா என்ன டிவிலயோ போயிட்டு இருக்கு, சன் டிவில. அதெல்லாம் பாக்கணும். இந்த மாதாஜி முடிக்க மாட்டேங்கிறான்னு இப்ப தோணும். 18வது நாள் வரும்போது என்னது? இதுலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது என்ன அன்னைக்கு நான் பார்த்தது இன்னும் அதே தான் இருக்கும், இன்னும் ஃபார்வர்ட் ஆகல அப்படின்னு. இந்த 2-3 மாசம் அட்டென்ட் பண்ண அப்புறம் என்ன ஆகும்? இன்ட்ரெஸ்டே கிடையாது, எனக்கு சீரியல் பாக்குற ஆசையே விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு. மோஸ்ட்லி கேட்கறவங்க எல்லாம் இதுதான் சொல்றாங்க, பௌதிக ஆசையெல்லாம் விட்டு போயிடுது எனக்கு. இதுல வந்தப்புறம் கிருஷ்ணாவை பத்தி கேட்கறதுக்கும் இன்னும் நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும், இன்னும் ஜபம் நிறைய பண்ணணும், அதுலதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு. ஏன்னா நம்ம ஆத்மா, அது நம்ம ஆத்மானா எனக்கு நாம தான். நம்ம அங்கிருந்தா வந்திருக்கோம். நமக்கு எது பிடிக்கும்? பகவான் கிட்ட போறதுக்கு தான் பிடிக்கும். ஆனா இந்த பௌதிக ஆசையில நம்ம சிக்கிண்டு மாட்டின்னு இருக்கோம். அதுலேருந்து விடுபடணும்னா என்னது? இதுதான் ரைட் ஸ்டெப். நீங்க நம்ம எல்லாம் எடுத்திருக்கோம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி இதுல இருந்து விடுபட்டு போகணும். எஸ். இந்திரியாணி பரான்யாகுர் இந்திரியேபியः பரம் மனः மனசஸ்து பரா புத்தேர் யோ புத்தே பரதஸ்து சஹ. இது இன்னும் அடுத்த இதுல நல்லா போட்டிருக்கு. நான் திரும்பி ஒரு வாட்டி சொல்றேன். செயலாற்றக்கூடிய புலன்கள் இல்ல, நம்ம புலன்கள் இருக்கு, காது கண் மூக்கு, இதை வச்சுதான் நம்ம எல்லாம் திருப்திப்படுத்த பாக்குறோம். கண்ணால என்னோ ஒரு பாக்கணும்னு திருப்திப்படுவோம். காது என்னோ கேட்கணும்னு திருப்திப்படுறது, மூக்கு நுகர்றதுக்கு, வாய் சாப்பிடறதுக்கு, அவ்வளவுலாம் நம்ம திருப்திப்படுத்துறோம். ஒரு கேட்கும். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. அப்புறம் என்னது? மனம்ங்கிறது புலன்களை விட உயர்ந்தவை. மனசு எப்படி கண்ட்ரோல் பண்ணோம்னா, இல்ல பகவத்கீதா கிளாஸ் முடிஞ்சப்பதான் சாப்பாடு அப்படின்னா கரெக்டா உட்கார்ந்து இருக்கும். நாக்கு உட்கார்ந்து இருக்கோம், காதெல்லாம் சரி இதையே கேட்டுட்டு இருக்கலாம். அம்மா இன்னும் உள்ள சமைக்கிறாங்க, யாரோ உள்ள சமைச்சுட்டு இருக்கா, மூக்கெல்லாம் சொல்லும் இல்ல பரவாயில்ல பகவத்கீதா கிளாஸ் முடிட்டோம் அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு. எல்லா பல புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்றோம். எதை வச்சு கண்ட்ரோல் பண்றோம்? மனசாலதான் கண்ட்ரோல் பண்றோம். சோ புலன்களை வீக்கா போயிடுறது, மனசு அதை விட ஸ்ட்ராங். அப்புறம் மனசை விட ஸ்ட்ராங் என்னது? புத்தி. நல்ல புத்தி உள்ளவன்னா மனசை நல்லா ஸ்ட்ராங் பண்ண முடியும். அரைகுறையா இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்? சரி இது கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இது என்ன வீடியோ ஆஃப் ஆடியோ ஆஃப் தானே, நம்ம சாப்பிட்டுட்டே கேட்கலாம், படுத்துட்டே கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. சோ புத்தி மனசை விட ஸ்ட்ராங். அப்புறம் என்னது? மேலும் அவன்கிறது யாரு? ஆத்மா. நம்மதான் பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம். புத்தியை விடவும் உயர்ந்தவன். இங்கதான் கொடுத்திருக்கு பாடி. நம்ம உடம்புல என்னெல்லாம் இது பொருள்கள் இருக்கு, புலன்கள், அது சென்சஸ். பாடியில சென்சஸ் இருக்கு. அந்த சென்சஸ் எது கண்ட்ரோல் பண்றது? மைண்ட் எது கண்ட்ரோல் பண்றது? இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சோல். இதுதான் பின்னாடி கண்ட்ரோல் பண்ணணும். இதுல இப்ப இன்னும் டீடைலா கொடுத்திருக்கு. இப்ப அந்த 5 புலன்கள் குதிரை மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. இந்த கண் புலன் என்னது? இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும்.
இதுக்குதான் கண்ணு யூஸ் பண்ணோம். ஆனா நம்ம அதை தவிர பாக்கி உள்ள விஷயங்களுக்கு யூஸ் பண்றோம். வேண்டாம், நம்ம வந்து கண்ணை எதுக்கு யூஸ் பண்ணோம்? பகவானோட தரிசனத்துக்கு தான் யூஸ் பண்ணோம். அடுத்த இரண்டாவது குதிரை என்னது? மூக்கு புலனை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். அடுத்தது எது? காது. இந்த படத்தில் மூன்றாவது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்பது. கை எதை யூஸ் பண்ண? அடுத்த குதிரை என்னது? கை. இந்த படத்தில் நான்காவது குதிரை கைப்புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கைகளை பயன்படுத்த வேண்டும். அடுத்த லாஸ்ட் வாய். இந்த படத்தில் ஐந்தாவது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஆக்சுவலி நம்ம யூஸ் பண்ணோம். ஆனா நம்ம என்னது பண்றோம்? கொஞ்ச நேரத்துக்கு 18 days கோர்ஸ் இருக்கு. அதை வந்து ஒரு 1 hour 1.5 hours சொன்னா உட்காந்து கேட்கலாம். அதுக்கப்புறம் போயிடும் நமக்கு. ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல அப்படிதான் இருக்கும். அப்ப நமக்கு எவ்வளவு எல்லாம் முடியுமோ அவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் அந்த டைம்ல பகவானோட இது காதால கேட்கலாம், நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த மாதிரி. இந்த எல்லா உறுப்பு இதெல்லாம் சென்சரி ஆர்கன்ஸ் வந்து எது கண்ட்ரோல் பண்றது? சென்சஸ் புலன்கள்லாம் எது கண்ட்ரோல் பண்றது? மனம் தான் கண்ட்ரோல் பண்ணும். ஒரு குதிரையும் பிடிச்சு இழுக்கணும். மனசு சொல்லணும், நோ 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 இப்ப சாப்பிடக்கூடாது, நீ கண்ணை எங்க பாக்குற, நீ இங்க பாரு, மாதாஜி என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு எல்லாம் இங்க இருக்கணும். கண்ட்ரோல் இது மைண்ட் தான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மைண்ட் வந்து யாரு கையில இருக்கு? புத்திசாலித்தனம். யாருக்கு வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸ், நல்லா நம்ம இன்டெலிஜென்ஸ் வச்சுதான் இந்த மைண்டை கண்ட்ரோல் கையில அந்த இதை பிடிச்சு இந்த எல்லா 5 குதிரைகளையும் பிடிச்சு வைக்க முடியும். அண்ட் பின்னாடி யாரு? நாம தான் உட்காந்து ஆத்மா உட்காந்துட்டு நம்ம இன்டெலிஜென்ஸால இந்த இன்டெலிஜென்ஸ் மைண்டை வச்சு நம்மளோட உறுப்பெல்லாம் சென்சஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். கலியுகத்தில் இது அடுத்த டாபிக் இருக்கு. கலியுகத்துல வந்து நான் இது தியாகம் செய்வது எப்படி? 4 யுகங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்டேஜ்ல எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து சத்தியயுகம். சத்தியயுகம் வந்து பகவானை வழிபடுறது எப்படி பண்ணியிருந்தாங்க? தியானம். வந்து ஏதோ இதுல போய் காட்டுல போய் தனியா இருந்து சாப்பாடு இல்லை, இது தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு பகவான தியானம் வருஷ கணக்குல பண்ணி அப்படிதான் பகவானோட தரிசனம்னா பகவானோட அருளை பெற முடியும். அந்த மாதிரி சத்தியயுகத்துல இருந்தது. திரேதா யுகத்தை என்ன பண்ணுவாங்க? நிறைய இது யஜ்யம் யாகம் பண்ணுவாங்க. பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு யாகம் யஜ்யம் எந்த நேரமும் அதான் பண்ணுவாங்க. நெருப்பு தியாகம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க திரேதா யுகத்துல. அடுத்த துவாபர யுகம் வந்து அதுல என்னது? கோவில் வழிபாடு. கோவில் போவாங்க, அர்ச்சனை பண்ணுவா, ஆராதனை பண்ணுவா, அது பகவானுக்கு எல்லாம் ட்ரெஸ் போட்டு பஜனை பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி அங்கேயே இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கலியுகத்துல இதெல்லாம் ஒண்ணும் நமக்கு சொல்லல. பண்ணலாம், இதெல்லாம் பண்றது கூடாதுன்னு இல்லை. ஆனா சிம்பிளா வந்து நாம ஜபம் சொல்லுங்க, நாம ஸ்மரணம் தான் பண்ணணும். நிறைய நாம ஜபம், பகவானோட பேரை சொல்ல சொல்ல நல்ல நமக்கு இந்த அனுபவிக்கிற எல்லாம் நமக்கு கிடைத்துடும். இதுல எல்லாம் எவ்வளவு எஃபோர்ட்ஸ் பண்ணணும், எவ்வளவு பண செலவு, டைம் செலவு, அதெல்லாம். ஆனா நமக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வீட்லயே உட்காந்து நாம ஜபம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணலாம். எஸ். அப்போ இது அது நம்ம நாம ஜபம் ஹரே கிருஷ்ணா சொல்றோம். அதுக்கு முன்னாடி இந்த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு தான் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லணும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. 5 தத்துவங்கள் இருக்கு. அவ பேரெல்லாம் சொல்லி நமஸ்காரம் பண்ணி நாங்கெல்லாம் பக்தாஸ் வந்து உங்களை இது வணங்குறோம் அப்படி சொல்லி நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லணும். அப்ப நம்ம எங்கெல்லாம் உட்காந்து நம்ம ஜபம் பண்ணலாம்? வீட்டுல உட்காந்து பண்ணலாம். வீட்டுல நாமளும் உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரங்களையும் கூப்பிட்டு பஜனை பண்ணி ஆராதனை பண்ணி இந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். இல்ல தெருக்கள்ல போயிட்டு பண்ணலாம். இப்ப நம்ம இதுலயே உஞ்ச விருத்தி எல்லாம் சொல்லுவாங்களே, அதுல தெருக்கள்ல தான் நம்ம பண்றதுதான். இது ஒண்ணு செப்பரேட்டா இஸ்கான்ல வந்து தனியா என்னவோ சொல்றாங்களே இல்ல, நம்ம பண்றதுதான் இதுல கொடுத்துருக்கு. சோ இது வந்து உஞ்ச விருத்தில எல்லாம் என்ன பண்ணுவாங்க? வழியில தான் இதெல்லாம் பண்ணி பிக்ஷையும் வாங்குவாங்க அந்த மாதிரி. அப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்துட்டு தெருவுல போய் நடந்துட்டே கூட நம்ம சொல்லலாம். இல்ல தனியாக இருக்கும் போதும் சொல்லலாம். எனக்கு யாரும் வேண்டாம், கூட்டம் வேண்டாம், நான் மாதிரி தனியா ஒரு ஏதோ புல்வெளி எங்கேயோ ஒரு கார்டன்ல உட்காந்துருக்கேன், இல்ல நம்ம வீட்டு பக்கத்துல ஏதோ புல்வெளி இருக்கு, யாரும் இல்ல, நிசப்தமா இருக்கு, இல்ல பேர்ட் சொப் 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 பண்றது அது மாத்திரம் இருக்கு, ரொம்ப ரம்மியமா இருக்கு, அங்க உட்காந்து பண்றேன்னா தாராளமா பண்ணலாம். இல்ல குடும்பத்துடன் பண்ணலாம், அம்மா அப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி வேணாலும் அங்க உட்காந்து பண்ணலாம். அப்ப இதுதான் வந்து பஞ்சதத்துவ மந்திரம். இவர் தான் சைத்தன்யம். இது நம்ம ஸ்லோகால பார்த்தா உங்களுக்கு தெரியும். பஞ்சதத்துவ மந்திரத்தோட ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, இவர் கிருஷ்ணோட அவதாரமா வந்திருக்கார். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. அப்புறம் இவர் வந்து பிரபு நித்யானந்தா, நம்ம சொல்ற அந்த ஸ்லோகமே தான் அது, பிரபு நித்யானந்தர். அப்புறம் ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா. அப்புறம் கதாதர பண்டித், இவர் பேரு கதாதர பண்டித். அப்புறம் இவர் ஸ்ரீவாசாதி தாக்கூர். இவா அந்த 5 பேரையும் நம்ம வந்து வணங்கி
கௌரபக்த பிருந்தா, நாங்கெல்லாம் உங்களை வந்து வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம வந்து நாமம் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். 108 டைம்ஸ் பண்ணினா ஒரு மாலைன்னு அர்த்தம். சோ நமக்கு வந்து யாருக்கு மாலை இருக்கோ மாலையை வச்சு பண்ண ஆரம்பிக்கலாம். இல்ல விரல்கள் இருக்கவே இருக்கு 10, இந்த 5 5 10 ஆயிடுச்சுன்னா 10, திரும்பி 10 பண்ணலாம் 10, அப்படி அது 10 டைம் பண்ணியாச்சுன்னா 100 ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 8 பண்ணா ஆச்சு 108 ஆயிடும். மாலை இல்லை அதனால பண்ணலாம், ரீசனே வேண்டாம் நமக்கு. நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா இட்ஸ் நாட் வெரி ஹார்டு மந்திரமும் கிடையாது, ரொம்ப ஈஸியான மந்திரம். இது பண்ண பண்ண என்ன நம்ம பாவம் தீரும், இன்னும் வேற நம்ம யாருக்கும் வேண்டி பண்ண போறது இல்ல. நம்ம ஒரு மூட்டை கொண்டு வந்திருக்கோம், பாவ மூட்டை புண்ணிய மூட்டை எல்லாம் இருக்கே, அதை கரைச்சு நம்ம வந்து போகணுமே, பகவான் உலகத்துக்கு போகணும். ஏன்னா அங்கிருந்தான் வந்திருக்கோம், எல்லாரும் அங்கிருந்தான் வந்திருக்கோம். என்னோட எவ்வளவு பாவ மூட்டை அதை கம்பேர் பண்ணி உங்களோட பண்ண முடியாது. நான் நிறைய பண்ணி கொண்டு வந்திருக்கேன்னு அர்த்தம். அப்ப எனக்கு நிறைய பண்ணணும், நல்லா கொஞ்சமா தான் இருக்குமா இருக்கும். அப்ப நீங்க கொஞ்சம் பண்ணி சீக்கிரமா போயிடுவீங்க. எனக்கு இன்னும் 4 ஜென்மம் எடுத்து எனக்கு பண்ணிட்டே இருக்கணுமா இருக்கும், தெரியாது நமக்கு. அதனால நம்ம வந்து இன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கிறோம்னா இன்னையில இருந்து ஆரம்பிச்சிடணும். நாளைக்கு பார்க்கலாம், முகூர்த்தம் பார்த்துட்டு எல்லாம் பண்ண வேண்டாம். இன்னைக்கு இப்ப ராத்திரி என்ன மணி 8 மணி 8 மணி ஆயிடுத்து, 8:45 நான் ஆரம்பிக்க போறேன். என்ன பண்ணலாம்? இல்ல சாப்பிடணுமேனாவும் சாப்பிட்டுட்டு பண்ணலாமே, சாப்பிடுறதுக்கு முன்னாடி பண்ணலாம், சாப்பிட்ட அப்புறம் பண்ணலாம், காலையில ஏன்னு பண்ணலாம். குளிக்கணுமா வேண்டாம், குளிக்கணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. ஈஸ்ட பார்த்து பண்ணுமா, வெஸ்ட ஒன்னும் பார்க்க வேண்டாம். ஏன்னா சூரிய வெளிச்சம் வந்தாதான் ஈஸ்ட் எது தெரியும்னா அதுவும் பார்க்க வேண்டாம். சும்மா நம்ம பாட்டு பண்ணிட்டே இருக்க, எப்ப வேணா பண்ணலாம், வீட்டுல பண்ணலாம், வெளியில பண்ணலாம், என்ன வேணா நடந்து பண்ணலாம். ஒளி தூங்கின்னு படுத்துன்னு பண்ண வேண்டாம், படுக்கையில உட்காரலாம். படுக்கையில உட்காரலாம், விழுப்பு சீட்டு இதெல்லாம் கிடையாது. ஈவன் இறந்த வீட்டுல கூடி டெட் பாடிக்கு முன்னாடி கூட உட்கார்ந்து நம்ம பண்ணலாம், மாலையை வச்சும் பண்ணலாம். அதனால இதுக்கெல்லாம் ஒன்னும் ஒரு விழுப்பு தீட்டு ஒண்ணுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாமந்திரத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சொல்ல சொல்ல அவ்வளவு பவர்ஃபுல் இந்த மந்திரம். ஏன் சோ இன்னையில இருந்து நம்ம எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிடலாம், ரிவிஷன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அப்ப இன்னைக்கு என்ன படிச்சோம் நம்ம, அது மாத்திரம் ஜஸ்ட் பார்த்துட்டு நம்ம முடிச்சோம். பகவான் என்ன இது ஃபர்ஸ்ட் 1 2ல என்ன சொல்றது, அர்ஜுனா என்ன சொல்றாரு, ஏகம் பத, ஏதோ ஒண்ணு சொல்லு பகவான், நான் ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கேன், ஒண்ணு சொல்லுங்க, நான் சண்டை போடணுமா வேண்டாமா, பகவானை நினைத்து சும்மா உட்காந்து உங்களை ஜபம் பண்ணமா, இல்ல நான் செய்கையிலேயே உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு நான் செஞ்சாலே அதுவே உங்களுக்கு சரியா இருக்குமா. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா ஞான யோகா, அது வந்து நிஷ்காம கர்ம யோகா பெட்டர் தேன் ஞான யோகா. அது வந்து நியத்தம் குரு, நீ நியத்தம் குரு கர்மா அப்படின்னா உனக்கு பிரிஸ்கிரைப் பண்ணு, உனக்கு என்னெல்லாம் விதிச்சிருக்கோ அந்த வந்து உன்னோட டியூட்டியை நீ பண்ணு, உனக்குன்னு ஒரு டியூட்டி கொடுத்திருப்பாங்க, அதை நீ ஒழுங்கா பண்ணு. அதுதான் வந்து அதுதான் நிஷ்காம, அது பகவானை நினைத்து பண்ணும்போது நிஷ்காம கர்ம யோகா பெட்டர் தேன் ஞான யோகா. ஏதோ படிச்சோம் நல்ல ஸ்லோகாலாம் வருது அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது, நம்ம வந்து வாழ்க்கையில அது நடத்தணும். அப்புறம் கர்ம காண்டம் கர்ம யோகா, அதோட டிஃபரன்ஸ் பார்த்தோம். பிரவர்த்திதம் சக்கரம், இந்த சுழல்ல இருந்து நம்ம வெளியில் வரணும்னா என்னது, கர்ம காண்டம். கர்ம காண்டம் வந்து ஸ்கிரிப்சரல் என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் பண்றோம். அது வந்து அது எதெல்லாம் மாறணும், கர்ம யோகாவா மாறணும். பகவானை நினைத்து அது பண்ணும்போது கர்ம யோகாவா மாறிவிடும். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், யூ பி அன் எக்ஸாம்பிள். எத் ஆச்சரதி சிரேஷ்டக தத்தத் ஏவேதவ ஜனா, இந்த ஸ்லோகம் பார்த்தோம். நம்ம வந்து எடுத்துக்காட்டா இருக்கணும், அது ஃபேமிலியில இருக்கட்டும் இல்ல வந்து சொசைட்டிலயா இருக்கட்டும். நம்ம வந்து ஆஹா அந்த பிள்ளை என்னமா இருக்கா, அந்த பொண்ணு எப்படி இருக்கா, எல்லாம் இவ்வளவு நல்லா வீட்டு வேலையும் பண்றா, காலேஜ்க்கும் போறா, வீட்டு வேலையும் அந்த அம்மா பண்றாங்க, ஆபீஸ்க்கும் போறாங்க, இந்த மாதிரிலாம் சில பேர் எல்லாம் பேசுவாங்க இல்லையா. ஆஹா நம்ம அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படிங்கிறது. மிகப்பெரிய எதிரி எது, நம்மளோட இக வைரினம் எது, நம்மளோட மிகப்பெரிய எதிரி என்னது, காமம்ல இருந்து ஆரம்பிக்கும். காமம் குரோதம் இதுல இருந்து ஆரம்பிச்சு நம்ம அதுதான் நம்மளோட பெரிய எதிரி. எஸ், முடிச்சு விட்டோம். நம்ம 3rd சாப்டர் இப்படி முடிவு. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப்.